இங்கெல்லாம் ரொம்ப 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 மாதாஜி இந்த சுக்குருத்தி வருஷம் வேணும். இப்படி பனி எல்லாத்தையும் இங்கதானே சுக்குருத்தி நான் வேணும். நினைக்கிறேன். மழை அதிகமா இருந்தா பனி ஜாஸ்தியா இருக்கும். மழை ஜாஸ்தி இந்த தடவை. அதனால எல்லா பக்கமும் குளிர் ஜாஸ்திங்க மாதாஜி. எல்லா பக்கமே குளிர். அதனால ஹெட்டேக்கா இருக்கு எப்பவுமே. ரொம்ப லைட்டா ஹெட்டேக் இருந்துட்டே இருக்கு. காலை குறுக்கி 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 காலுக்கு சாக்ஸ் போடுங்க மாதாஜி. காலுக்கு சாக்ஸ் போட்டு தலைக்கு ஸ்கார்ஃப் கட்டுங்க மாதாஜி. காலுக்கு சாக்ஸ், ஸ்வெட்டரு எல்லாம் பேக்கடா இருக்காங்க மாதாஜி. ஆமா, மூட்டைக்குள்ள இருக்க மாதிரி. மாஸ்க் வந்து பேசலைன்னா பேசும்போது 10, 11 மணிக்கு மேலதான் அந்த ஸ்வெட்டர் எல்லாம் கழட்டுறது மாதாஜி. ஓகே, ஃபைன் ஃபைன் ஃபைன், நோ இஷ்யூஸ். ஆமா, நேத்துல இருந்து இங்க எல்லா இடத்துலயும் மார்கழி. ஆனா இன்னைக்கு நேத்தை விட இன்னைக்கு நிறைய குளிரா இருக்கு மாதாஜி. தரையெல்லாம் இனிமே குளிர் தான் இருக்கும், மழையெல்லாம் வராது. சொல்லியிருக்காங்க மாதாஜி. இன்னைக்கு அந்தமான்ல ஒரு இதா இருக்குது அப்படின்னு சொல்லி மழை இருக்குதுன்னு போட்டிருக்கு. சக்தி, அந்த புயலுக்கு பேர் சக்தியம். ஓகே, ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே, நாம இப்ப ஷட்கோ சுவாமிஸ் வாழ்க வளமுடன் மாதாஜி. இதெல்லாம் பாடினா குளிர் எல்லாம் போயிடும். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா பிரபு, ஹரே கிருஷ்ணா. ஜென்மனா இந்திரா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஷட்கோ சுவாமி. ஓகே, நம்ம இப்போ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा शिव पदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारूप्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. சோ இப்ப நாம இந்த 4th ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை வந்து படிக்க போறோம் இல்லையா? இது சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் மாதாஜி. 4 சொல்லியாச்சு, 5வது நடத்தணும். நடத்திட்டு அதுக்கப்புறம் மீனிங் சொல்லணும். அப்படியா? நடத்தணுமா? அது சொல்லியாச்சு. 5வது சொல்லி தரணும். ஓகே, சரி, ஓகே, 5வது சொல்லி கொடுக்குறேன். முதல்ல அதை பாடிடலாம். ஓகே, எல்லாருமே பாடுங்க. 2 வரியா நான் பாடுறேன், நீங்களும் 2 வரியா பாடுங்க. ஓகே. ஸ்ரீ ஷட்கோ சுவாமி, ஸ்ரீ ஷட்கோ சுவாமி அஷ்டகா. ஓகே, ஸோ பை ஸ்ரீனிவாசாச்சாரியா, த பிரேயர்ஸ் பை ஸ்ரீனிவாசாச்சாரியா. நாம எல்லாம் கூட அவ்வாறே ஷட்கோ சுவாமிகளுக்கு பிரார்த்தனைகளை வந்து சமர்ப்பிக்கணும். ஏன்னா பக்தி பாதையில வந்து நாம் என்றைக்குமே வெற்றி கொண்டு விட்டோம் என்று அந்த நினைப்பு வரவே கூடாது. இன்னைக்கு நல்லா பக்தி பண்ணியிருப்போம், நாளைக்கு அதே மாதிரி பக்தி பண்ணணும்னா ஆச்சாரியர்களுடைய கருணை என்பது நமக்கு கண்டிப்பா வேணும் இல்லையா? அடியனுக்கு அடியேன், தாசனுக்கு தாசன், தாசானுக்கு தாசனும் அப்படியே போனாதான் சர்வெண்ட் ஆஃப் த சர்வெண்ட் ஆஃப் த சர்வெண்ட் ஆஃப் த சர்வெண்ட் ஆஃப் த சர்வெண்ட்ஸ் அப்படி போனாதான் நம்ம வந்து கருணை என்பது கிடைக்கும். ஏன்னா பகவானை காட்டிலுமே அவருடைய பக்தர்கள் மிக்க கருணை மிக்கவர்கள் அப்படிங்கிறதையும் நாம நிறைய இன்சிடென்ட்ஸ்ல வந்து படிச்சுட்டே வரோம் இல்லையா? எக்ஸாம்பிள், பிரகலாத் மகாராஜ் வந்து தன்னுடைய தந்தை அவ்வளவு மோசமானவனாக இருந்தாலும் வந்து அவருக்கும் வந்து மோட்சத்தை கேட்டார் இல்லையா? தனக்கு எவ்வளவோ இன்னல்களை கொடுத்தார் தந்தை, இருந்தாலும் அவர் மோட்சகதி அடையணும்ட்டு நரசிம்மதேவரிடம் கேட்டார். அதுதான் கருணை உள்ளம் இல்லையா? சோ வைஷ்ணவாக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் அதுதான்.
அந்த இடத்துல பாகுபாடு அதெல்லாம் கிடையாது. ஒரு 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 ஜீவன் வந்து கண்டிப்பாக கஷ்டப்பட போகுது அப்படின்னா அதை அந்த ஜீவனை ரட்சிக்கணும். இந்த கஷ்டமான சுச்சுவேஷன்ல இருந்து அந்த ஜீவன் வந்து வெளியில வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மனசு வந்து ஒரு வைஷ்ணவாக்கு மட்டும்தான் இருக்கும். வைஷ்ணவா தன்னை பற்றி நினைக்க மாட்டார், ஆனா அடுத்தவர்களுடைய நலனை மட்டுமே அவர் வந்து பார்ப்பார். இதுதான் உயர்வான ஒரு குவாலிட்டிஸ், ஆக்சுவலி ஒன் ஆஃப் த குவாலிட்டிஸ். அந்த விதத்துல இருந்து நாம வந்து இங்க சத்கோஸ்வாமிகளை நாம் வந்து கண்டிப்பாக துதிக்க வேண்டும். சோ அவர்களுடைய பாதங்களை நாம் படியும் பொழுது நாம எந்த இடத்துல நம்ம அப்டக்கலா இருக்கோமோன்றது நமக்கே தெரியாது இல்லையா? ஒரு நாள் நல்ல ஜபம் பண்ணுவோம், ஒரு நாள் நல்ல ஜபம் பண்ண முடியாது. இப்படி எல்லா சூழ்நிலைகளையுமே நாம் எதிர்கொள்வோம். நம்மள வந்து நம்முடைய சூழ்நிலை வந்து நம்மள ஆட்கொள்கின்றது இல்லையா? நாம் என்னதான் ரியாக்ஷனே பண்ணக்கூடாதுன்னு நினைச்சாலும் கூட அது தன்னையும் மீறி நாம் அந்த நிலைக்கு வந்து தள்ளப்பட்டு விடுகின்றோம். சில சூழ்நிலைகள்ல சில நேரத்துல வந்து அதை எதிர்கொண்டு வெளியே வரோம், சில சூழ்நிலையில வந்து அதை எதிர்கொண்டு நம்மளால வெளியில வர முடியாது. ஏன்னா அந்த சூழ்நிலையில இருக்கக்கூடிய நபர்களுடைய எதிர்பார்ப்புகளை நாம பார்க்கின்றோம் இல்லையா? சோ எதுக்கு சும்மா ப்ராப்ளம்ஸ் கிரியேட் பண்ணிக்கிறது அப்படின்னு நினைச்சுட்டு எத்தனையோ பேர் தங்களுடைய ஃபேமிலியில வந்து காம்ப்ரமைஸ் உண்டா இல்லையா? இதுன்ட்டு இல்லை, எல்லா விஷயத்திலுமே நம்ம காம்ப்ரமைஸ் ஆகிறோம். ஏன்னா அது வந்து நன்மையை கொடுக்கிறது. ஒருத்தருடைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லேயே போனோம்னா அந்த குடும்பத்துல பிளவு என்பதுதான் இருக்கும். இருக்கக்கூடிய கொஞ்ச நாள்ல எதுக்கு அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்தை எல்லாம் நம்ம தலைமையில வச்சுட்டு உட்காரணும்? இறைவன் பாதங்களில் நாம் சரணடைந்து அவரே இதற்கு ஒரு மார்க்கத்தை அருளட்டும் என்ற அந்த நம்பிக்கை கொண்டு நாம வந்து நம்முடைய பக்தியை செலுத்திட்டு போகலாம். எச்சூழ்நிலை ஆயினும் சில பேர் வீட்டுல ரொம்ப ரொம்ப கஷ்டம் இல்லையா? சித்ரலேகா மாதாஜி சொன்னாங்க, இட் இஸ் அ டிஸ்டர்பன்ஸ் ஆக்சுவலி. சில பேர் வீட்டுல வந்து கண்டிப்பா நினைப்பாங்க, அதை நான் தப்புன்னே நினைக்க மாட்டேன். ஏன்னா அந்த சமயத்துலதான் பகலெல்லாம் நாங்க உழைச்சிருக்கோம், நைட்டெல்லாம் நாங்க தூங்கணும் இல்லையா அப்படின்னு எதிர்பார்ப்புகள் கண்டிப்பா இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ நாம அவங்களுக்கு தகுந்த மாதிரி நாம வந்து சைலண்டா வந்து இருந்துட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் அவங்க இழந்த பிறகு நம்முடைய கதையை நம்ம பார்த்துக்கலாம். அந்த ஒரு சில காலகட்டம் வரைக்கும் நாம அட்ஜஸ்ட் பண்ணி நாம போக வேண்டும். அப்பதான் நமக்கும் நிம்மதியா வந்து பக்தி பண்ண முடியும். இல்லைன்னா அந்த ஆர்கியூமெண்ட்ஸு அதோட வரக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜி அப்ப நம்ம பண்ணா கூட நமக்கு பக்தி வந்து திருப்திகரமாவே இருக்காது. எதற்கு நாம வந்து அதிருப்தியோட அந்த பக்தியை பண்ணணும்? தேவையே இல்லை இல்லையா? ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ அந்த அந்த இடையூறுகளை எல்லாம் கலைந்து அவர்களுக்கும் நல் மார்க்கத்தை வந்து தேர் ஆல் கிரேட் டிவோட்டிஸ் ஒன்லி. சில பேர்லாம் வெளியில காட்டிக்கவே மாட்டாங்க குடும்பங்கள்ல வந்து இல்லையா? ஆனாலும் பெரிய பக்தர்களா இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய ப்ரையாரிட்டியை வந்து அவங்க வேறுபடுத்தி பார்த்திருப்பாங்க. நம்ம ப்ரையாரிட்டி மாதிரி அவங்க ப்ரையாரிட்டி இருக்காது. அதில் தான் வேறுபாடு வர்றது. அவங்க கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் வேறு, நாம கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் வேறு. ஸோ நாம கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை வந்து அவங்களும் கொடுக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனை மட்டும் நம்ம வைக்கணும். ஏன்னா அதுதான் மேன்மையான முக்கியத்துவமே. ஸோ ஒருத்தருக்கு மேன்மையான ஒரு முக்கியத்துவத்தை வந்து உணர்த்துறது வந்து மிக மிக அதாவது டஃப்பான ஒரு ப்ராசஸ் அது இல்லையா? நேற்று கூட நம்ம படிச்சோம் இல்லையா? கிருஷ்ண உணர்வுல ஒருத்தரை வந்து கொண்டு வர்றது என்பது அவ்வளவு சுலபமே கிடையாது. எல்லாருமே நாம எல்லாம் சம்சார சாகரத்துல தத்தளிச்சுட்டுதான் இருக்கும் இல்லையா? கிருஷ்ணா கீர்த்தன கானநாதன பரோ பிரேமாமிருதாம்போ நிதி தீரா தீர ஜன பிரியோ பிரியகரோ निर्मत्सरौ पूजितौ कृष्णोत्कीर्तनकाननन्दन परौ प्रेमामृताम्बो धीरा धीर जनप्रियौ प्रियकरौ निर्मत्सरौ पूजितौ श्री चैतन्य कृपाभरौ भुवि भुवो भारावहन्तारकौ वन्दे रूप सनातनौ रघुयुगौ श्रीजीव गोपालकौ श्री चैतन्य कृपाभरौ भुवि भुवो भारावहन्तारकौ
वन्दे रूपसनातनौ रघुयुगौ जीवगोपालकौ नानाशस्त्रविचारणैकनिपुणौ सद्धर्म संस्थापकौ लोकानां हितकारिणौ त्रिभुवने मान्यौ शरण्याकरौ नानाशस्त्रविचारणैकनिपुणौ धर्मसंस्थापकौ लोकानां हितकारिणौ त्रिभुवने शरण्याकरौ राधा कृष्ण पदारविन्द भजना नन्देन मत्तालिकौ वन्दे रूप सनातनौ रघुयुगौ श्रीजीव गोपालकौ राधा कृष्ण पदारविन्द भजना नन्देन मत्तालिकौ वन्दे रूपसनातनौ रघुयुगौ गौरङ्गगुणानुवर्णनविदौ श्रद्धा संहृद्यन्वितौ पापोत्तापनिकृन्तनौ तनुभृतम् गोविन्दगानामृतैः श्रीगौरङ्गगुणानुवर्णनविदौ आनन्दाम्बुदिवर्धनैकनिपुणौ कैवल्यनिस्तारकौ वन्दे रूपं सनातनौ रघुयुगौ श्रीजीव गोपालकौ आनन्दाम्बुदिवर्धनैकनिपुणौ कैवल्यनिस्तारकौ वन्दे रूपसनातनौ रघुयुगौ जीवगोपालकौ त्वक्त्वा तूर्णमशेषमण्डलपति श्रीनिं सदा तुच्छव भूत्वा दीनगणेशकौ करुणया कौपीनकन्ताश्रितौ दत्त्वा तूर्णमशेषमण्डलपतिं सदा भूत्वा दीनगणेशकौ करुणया कौपीनकन्ताश्रितौ गोपी भावरसामृताप्तिलहरी कल्लोलमग्नौ मुहुः वन्दे रूपसनातनौ रघुयुगौ श्रीजीव गोपालकौ गोपी இப்ப நானு ஒரு வரியா ஸ்பிளிட் பண்ணி 3 வாட்டி பாடுவேன். நீங்க எல்லாரும் 3 வாட்டி பாருங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லா அதுக்கப்புறம் 2 வரி அப்படி படிச்சுக்கலாம். சரியா? கூஜத் கோகில ஹம்ச சாரசகணா
कीर्णाम படிங்க स्कूज कोकिल हंस सारस गणा गोकिल हंस सारस गणा कूजत् कोकिल हंस सारस गणा गोकिल हंस सारस गणा कीर्णे मयूराकुले कीर्णे मयूराकुले कीर्णे मयूराकुले कीर्णे मयूराकुले कीर्णे मयूराकुले मयूराकुले नानारत्न निबद्ध मूल विटपा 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 श्रीयुक्त वृंदावने श्रीयुक्त वृंदावने श्रीयुक्त वृंदावने श्रीयुक्त वृंदावने श्रीयुक्त वृंदावने श्रीयुक्त वृंदावने இப்போ ஃபர்ஸ்ட் வரி 3 வாட்டி அதுக்கப்புறம் செகண்ட் வரி 3 வாட்டி ஓகே पूजत् कोकिल हंस सारस गणा कीर्णे मयूराकुले पूजत् कोकिल हंस सारस गणा कूजत् कोकिल हंस सारस गणा कीर्णे मयूराकुले पूजत् कोकिल हंस सारस गणा कीर्णे मयूराकुले कूजत् कोकिल हंस सारस गणा कीर्णे मयूराकुले कोकिल हंस सारस गणा कीर्णे मयूराकुले नानारत्न निबद्ध मूल विटपा श्रीयुक्त वृंदावने नानारत्न निबद्ध मूल विटपा श्रीयुक्त वृंदावने नानारत्न निबद्ध मूल विटपा श्रीयुक्त वृंदावने मूल विटपा श्रीयुक्त वृंदावने नानारत्न निबद्ध मूल विटपा श्रीयुक्त वृंदावने नानारत्न निबद्ध मूल विटपा श्रीयुक्त वृंदावने இப்ப இந்த ரெண்டு வரியுமே பாடணும் ஓகே पूजत् कोकिल हंस सारस गणा कीर्णे मयूराकुले नानारत्न निबद्ध मूल विटपा
श्रीयुक्त वृंदावने पूजतो किल हंससारसगणा कीर्णे मयूराक्षे नानारत्ननिबद्धमूलविदभ राधा कृष्ण महर्निशं प्रभजतौ राधा कृष्ण नाना कृष्ण महर्निशं प्रभजतौ राधा कृष्ण महर्निशं प्रभजतौ राधा कृष्ण महर्निशं प्रभजतौ राधा कृष्ण महर्निशं प्रभजतौ जीवर्तदौ यौ मुदा जीवर्ततौ यौ मुदा जीवार्तदौ यौ मुदा जीवार्ततौ मुदा जीवार्तदौ यौ मुदा जीवार्ततौ यौ मुदा राधा कृष्ण महर्निशं प्रभजतौ जीवार्तदौ यौ मुदा राधा कृष्ण महर्निशं प्रभजतौ जीवार्ततौ यौ मुदा राधा कृष्ण महर्निशं प्रभजतौ जीवार्तदौ यौ मुदा राधा कृष्ण महर्निशं प्रभजतौ जीवार्ततौ यौ मुदा राधा कृष्ण महर्निशं प्रभजतौ जीवार्तदौ यौ मुदा राधा कृष्ण महर्निशं प्रभजतौ जीवार्ततौ यौ मुदा वन्दे எல்லாரும் பாடுங்க वन्दे सनातनौ रघुगौ ஜீவகோபால ஃபர்ஸ்ட் 4 வரி எல்லாரும் சேர்ந்து பாடலாம் இப்போ. ஓகே, லாஸ்டா நாளைக்கு மீனிங் சொல்றேன். பூஜ்யத் கோகில ஹம்சசாரசகணா கேனே மயூராக்ஷே नानारत्ननिबद्धमूलविदभ वृंदावने राधा कृष्ण महर्निशं प्रभजतौ जीवार्ततौ यौ मुदा वन्दे रूप सनातनौ रघुगौ जीव गोपालगौ. குட் இல்லையா? ஃபைன். நம்ம இப்போ வில் கோ இன்டு தி செஷன். 48வது ஸ்லோகம் நான் அங்க இருந்து சொல்லணும் இல்லையா? நேத்து ரொம்ப அற்புதமான ஸ்லோகங்கள் இல்லையா படிச்சது. பிரத்யகீர்த்தயே பிரதா சமாலயே பீஜன்மனாம் சாயம் ச புண்யலோ ஸ்லோகஸ்ய த்ருவஸ்ய சரிதம் மஹத். த்ருவனுடைய சரிதம் கேட்க கேட்க நமக்கு நல்லா சொல்லி முடிச்சிட்டீங்க மகாஜி. 48க்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ணணும். அதுதான் படிக்கிறது இல்ல, எல்லாமே முடிச்சாச்சு. நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பேன். பிரதயத மிகுந்த ஸ்ரத்தையுடன், கீர்த்தையே ஒருவன் ஓத வேண்டும். அதாவது பாகவதத்தை எப்படி ஓதணும்ன்றத ரொம்ப அழகா இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. உன்னிப்போட ஓதணும். பிரதா காலையில், அதாவது காலையில தான் பாகவதம் வாசிக்கணும்.
சோ சமவாயே தொடர்பினால் ஜன்மனாம் இரு பிறப்பாளரின் சாயம் மாலையில் மேலும் புண்ணிய ஸ்லோகசிய புண்ணிய புகழினை திருவஷ்ய துருவனின் சரிதத்தினை மகத் சிறந்த மாமுனிவர் மைத்ரேயர் பரிந்துரைக்கிறார். என்ன சொல்றார்? எல்லாருக்குமே இது விதுரனுக்கு மாத்திரம் கிடையாது, நமக்கும் சேர்த்துதான். துருவரின் குணங்களையும் செயல்களையும் மிகுந்த அக்கறையுடன், அதாவது துருவனுடைய சாப்டர் எங்க வருதோ அந்த சாப்டரை நாம அவருடைய குணாதிசயங்களை பற்றியும் அவருடைய செயல்களை பற்றியும் ரொம்ப அக்கறை கொண்டு, அப்படின்னா அதை சின்சியரா நம்ம அதை ஏற்றுக்கொண்டு அந்த செயல மேல சின்சியரிட்டி இருக்கணும் இல்லையா? இப்ப எப்படி நம்ம பௌதிகத்துல ஒரு செயல்ல நம்ம சின்சியரா பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு பண்றோம் இல்லையா? அதே போலதான் ஆன்மீகத்திலையும் அதே சின்சியாரிட்டியை எடுத்துட்டு போகணும். கவனமுடனும் காலையிலும் மாலையிலும் இரு பிறப்பாளர்கள் அப்படின்னா, அல்லது அந்தன சமுதாயத்தின் மத்தியில் ஒருவன் ஓத வேண்டும். சோ இரு பிறப்பாளர்கள், அதாவது யாரெல்லாம் பாகவதம் வாசிக்கிறாங்களோ, அதாவது அதாவது சப்மிசிவாவும் அதாவது அட்டென்டிவாவும் இல்லையா? அக்கறையுடனும் அப்படிங்கறது என்னன்னாக்கா அட்டென்டிவா, அது காஷியஸா அந்த இடத்துல மனசை அதுல லயித்து ஓதணும். அப்படிப்பட்ட பாவம் தான் ஒரு பிராமணிக்கல் குவாலிட்டி. அது நாம பிறப்பால பிராமணரா இல்லைன்னாலும் பை த குவாலிட்டிஸ் வி ஷுட் எலிவேட் டு த பிராமணிக்கல். அதுதான் நம்முடைய இஸ்கான் இயக்கமே. அதுதான் நம்ம எல்லாருமே பிராமணிக்கல் குவாலிட்டிஸ்க்கு எலிவேட் ஆகணும்ன்றதுதான். ஸோ நாம பிறப்பால எப்படிப்பட்டவங்களாலாம் இருக்கலாம், சூத்திர பிறவிலா இருக்கலாம், வைசியனா இருக்கலாம், அல்லது சத்திரியனா இருக்கலாம், பிராமணராகவும் இருக்கலாம். ஆனா இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் அக்வயர் பண்ணாலொழிய நாம பிராமணர்கள் கிடையாது. ஸோ அதுதான் நிறைய இடங்கள்ல பிரபுபாதர் ரொம்ப அழகா எடுத்துரைக்கிறார். அல்லது அந்தன சமுதாயத்தினரின் மத்தியில் ஒருவன் ஓத வேண்டும். சோ அப்படிப்பட்ட இரு பிறப்பு எய்தியவர்கள் மத்தியில நாம ஓதணும்னு சொல்றாங்க. முழுமுதற் கடவுள் அல்லது அவர் பக்தர்களின் தன்மை மற்றும் திருவிளையாடல் அப்படின்னா லீலைகள் போன்றவற்றின் முக்கியத்தை ஒருவன் பக்தர்களுடன் கொள்ளும் தொடர்பின் மூலம் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும் என்று கூறப்படுகிறது. ரொம்ப அற்புதமான வார்த்தைகள் இது இல்லையா? இப்ப நீங்க கூட இந்த புக் எடுத்து வச்சுட்டு படிப்பீங்க. படிச்சா இதே பாவம் உங்களுக்கு வருமா? நீங்க தனியா படிங்கோ, கண்டிப்பா அந்த பாவம் வரவே வராது. நீங்க இப்ப எப்படி பக்தி விருக்ஷா வச்சிருக்கீங்க இல்லையா? சோ 2 பேட்சஸ் போயின்னு இருக்கு பக்தி வைபவ்ல இல்லையா? இத நீங்க ஒரு ரிவிஷனா நீங்க படிச்சுக்கிட்டே வாங்க. அதுல எப்பவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. டோன்ட் டேக் இட், அதாவது லைட்டா எடுத்துக்காதீங்க. நீங்க இது ஒரு வாய்ப்பா எடுத்துட்டு செகண்ட் ரவுண்ட் வாசிச்சுட்டே வாங்க. அப்போ உங்களுக்கு 4 பேரோட சேர்ந்து வாசிக்கும் பொழுது கருத்துக்கள் ரொம்ப அழகா புரியும். அதே நீங்க தனியா உட்காந்து படிங்கோ, கண்டிப்பா அந்த கருத்து வரும். ஆனா அதுல ஈடுபாடு குறைவாகத்தான். நம்முடைய ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி நமக்கு பத்தவே பத்தாது இதை புரிஞ்சுக்கிறது. அதனாலதான் நம்ம கூட்டத்தோட படிக்கணும். சோ பாகவதம் எல்லாமே ஒத்தையா படிக்கிறத விட ஒரு 4 பேரோட சேர்ந்து படிச்சோம்னா நமக்கு ஈடுபாடு நிறைய வரும். 4 பேர் அதுல ஈடுபாடோட படிக்கும் பொழுது அவங்களும் நம்ம ஈடுபாட படிக்கும்போது நாமளும் எங்கேயாவது டிப்பானா கூட என்ன பண்ணுவான், மனசை இழுத்துட்டு அந்த இடத்துல உட்கார வச்சிரும் இல்லையா? நம்ம ஒத்தையில படிக்கும்போது இட் இஸ் அவர் கண்ட்ரோல். யார் பார்க்க போறாங்க அப்படிங்கிற இது நம்ம மட்டும் தானே படிக்கிறோம். அதனால நம்ம ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 4 வரி படிச்ச பிறகு ஈடுபாடு இல்லையா எடுத்து வச்சுட்டு போயினே இருப்போம். நம்ம பண்றோமா இல்லையா? விட்டுட்டு படிப்போம் மாதாஜி. இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் அப்படி முடிச்சாச்சு அப்படின்னு ஒரு இதுல பண்ணுவோம். ஆனா அதே நீங்க டிவோட்டிஸோட சேர்ந்து படிங்க, கண்டிப்பா இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு போகவே மாட்டேங்குது இல்லையா? ஸோ அதாவது வரிசையா படிச்சுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணி தெரிஞ்சுட்டு அவங்கவுங்களுடைய உணர்தலை அந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ணி அதையும் டிபேட்டா இல்ல இது இப்படிதான் வரணும் அப்படிங்கறது எல்லாமே புரிஞ்சுட்டு டவுட் இருந்தா கேட்கறது, இந்த மாதிரி எல்லாம் நம்ம எடுத்துட்டு போவோம். எப்போ சாது சங்கத்தோட இணைந்து இருக்கும் பொழுது. பக்தி விருக்ஷா என்பது அதுதான். விருட்சம் என்றால் ஒரு விருட்சம் எப்பவுமே வளரும் இல்லையா? பக்தி எனக்கூடிய அந்த விருட்சம் வளர்றதுதான் பக்தி விருட்சம் இல்லையா? சோ நாம அது எப்படி பக்தியை வளர்த்துக்கிறதுனா நம்ம கூட்டத்தோட இணைந்து சவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இதெல்லாம் நம்ம பண்ணும் பொழுது நமக்கு அந்த பக்தி வளருது இல்லையா? அந்த முழுமுதற் கடவுள் அல்லது அவர் பக்தர்களின் தன்மை, அதாவது கேரக்டரிஸ்டிக்ஸ், பகவான்கிட்ட என்ன கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கோ அதெல்லாம் பக்தர்கள்கிட்ட இருக்கும். அளவுலதான் வேறுபட்டிருக்கும் இல்லையா? அவர் அளவிட முடியாதவர், நமது எல்லாமே குறைவு இல்லையா? அது போல அந்த உன்னதமான குவாலிட்டிஸ் எல்லாமே இருக்கும். இன்னைக்கு கங்கை தாயை பற்றி ரொம்ப அழகான ஒரு டிஸ்கஷன்ஸ் போனது அந்த இடத்துல.
இல்லையா? வாட் ஆர் த குவாலிட்டிஸ், ரொம்ப நல்லா இருக்கும் அந்த சாப்டர் எல்லாம் நீங்க நம்ம படிக்க. நான் ஃப்ளோ சார்ட்டே இப்ப பண்ணிட்டு இருக்கேன். நான் அந்த ஃப்ளோ சார்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி வரணும்ன்றது. ஸோ அந்த ஃப்ளோ சார்ட்ல பாத்தீங்கன்னாக்கா கங்கை எங்க இருந்து வருது, மகத்தத்துவனுடைய அந்த அவுட்டர் லேயர்ல அங்கே அதாவது லெஃப்ட் லெக் அப்படின்னாக்கா அதாவது வலதா இடதா, எனக்கு எப்பவுமே வலதுன்னு தான் இடது நினைக்கிறேன். இடது கால் இடது கால் இடது லெஃப்ட்னா எனக்கு எப்பவுமே இந்த கன்ஃபியூஷன். ஸோ இந்த இடது கால் லெஃப்ட் லெக் அந்த பெரிய ஃபிங்கர் வந்து வாமன தேவர் பிரஸ் பண்ணுவார். அதை பிரஸ் பண்ணும் பொழுது அந்த காரணக்கடலுடைய நீர் தான் வந்து வர்றது மகத்தத்துவ லேயர். அது நிறைய, அதாவது எத்தனையோ கோடி ஆண்டுகள் வந்து யார் தலைமையில, சிவபெருமானுடைய தலைமையில இருக்கும். சோ இப்படி அந்த துருவலோகம் இல்லையா, அடுத்து வந்து துருவலோகத்தை கடந்து சப்தரிசி மண்டலத்தை கடந்து அதுக்கப்புறம் தான் எல்லா லோகங்களையுமே கடந்து அவள் எவ்வாறு வந்து, ரொம்ப சுலபமான பாதை கிடையாது இல்லையா. இட்ஸ் லைக் கரடமும் நதி வந்து பாய்ந்து ஓடுகிறது. அது பாய்ந்து ஓடும் பொழுது இந்த இடத்துலதான் அது போகணும்னு எப்பயாவது பிளான் பண்ணி பாய்ந்து ஓடுகிறதா? கண்டிப்பா கிடையாது இல்லையா. எந்த இடமா இருந்தாலுமே அங்க அசுத்தமான இடமா இருக்கலாம், நல்ல இடம் இருக்கலாம், எல்லா இடத்தையுமே கடந்துதான் போகும். நதி எதுவுமே வந்து வேத பாவத்தை பார்ப்பது கிடையாது இல்லையா. அது அந்த குவாலிட்டிஸ் எல்லாமே டிவைன் குவாலிட்டிஸ். சோ கங்கா ஸ்நானம் என்பது மிக மிக முக்கியமான ஸ்நானம் ஆக்சுவலி. ஏன்னா அதுதான் கங்கை என்று சொல்லப்படுகிறது இல்லையா. எத்தனை நான்கு விதமான நான்கு விதமான பிரிவுகளாக இல்ல, அலகானந்தா, அடுத்து வந்து சீதா, அதாவது ஈஸ்ட் வெஸ்ட் நார்த் சவுத் அப்படி வந்து பிரியறது ஆக்சுவலி கங்கை வந்து. எனக்கு இன்னும் மற்ற ரெண்டு எனக்கு ஞாபகம் வரல. சோ இப்படி அது பிரிந்து வருகிறது. சோ அது எப்படி பாத்தீங்கன்னாக்கா நம்ம பரத கண்டத்துல வரைக்கும் வருது. சோ நாம எல்லாம் என்ன பண்ணணும், போயிட்டு அதை அட்வான்டேஜா எடுத்துட்டு கங்கா ஸ்நானம் உருவாட்டினா வாழ்க்கையில கண்டிப்பா பண்ணலாம். சோ மாயாப்பூர் போனவங்க எல்லாருமே பண்ணியிருப்பாங்க. அது அவங்கவுங்க, நீங்க யாத்திரைக்கு போனவங்க எல்லாருமே காசிக்கு போனவங்களும் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. ஆனா ஐ ஃபெல்ட் மாயாப்பூர்ல, நான் காசிக்கு போனது கிடையாது, நான் மாயாப்பூர்ல வந்து ரொம்ப அழகா கிளீனாவே இருந்தது அந்த இடத்துல. ஸோ நல்லா முக்கி நம்ம குளிச்சுட்டு வரலாம். ஸோ ஆனா எனக்கு தான் முக்கிறதுக்கு பயம். ஸோ தண்ணினாலே எனக்கு பயம் சிறு பிராயத்துல இருந்து. ருக்மணி மாதாஜி எல்லாம் கூட வந்து ரொம்ப நேரம் அவங்க இருந்தாங்க நீர்ல, நான் ஆனா இருக்கவே இல்லை, முங்கறதுக்கே எனக்கு பயம். எல்லாரும் ஒரு வாட்டி யாராவது இருக்கும்போது டக்குன்னு மூக்க பிடிச்சுக்கிட்டு அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி நம்ம இப்போ ஒரு வில்லேஜ்ல வந்து வாழ்ந்திருந்தாலும் அந்த குளத்துல வந்து போய் இறங்கி அதெல்லாம் பண்ணிருக்க கூடிய அந்த வாய்ப்பு இருக்கும். அந்த வாய்ப்பு நமக்கு கிடையாது. என்ன அந்த மாதிரி ஒரு இல்லாத இடத்துல வாழ்ந்தாச்சு நம்ம. அதனால தண்ணினாலே பயம் எனக்கு சிறு பிராயத்துல. பயம் இல்ல மாதாஜி, அந்த வழுக்குறாப்புல இருந்துச்சு, அதுல இறங்க விடல என்னை எல்லாம். காசில நல்லா குளிச்ச மாதாஜி. அப்படின்னா நீங்க அந்த சக்கரை தீர்த்தத்துல குளிச்ச நைமிச்சாரண்யத்துல அந்த சக்கரை தண்ணியே அப்படியே நகர்ந்துகிட்டே வேற இருக்கும் மாதாஜி கீழே. அது சுத்திட்டே இருக்கும். நம்ம ஒரு இடத்துல நின்னோம்னா அப்படியே சுத்தி நகர்ந்துகிட்டே இருப்போம். அப்போ எப்படி அதோட அதுல குளிக்கணும், நம்ம முங்கணும். அதனாலதான் நீங்க இந்த அளவுக்காவது நீங்க வந்து இன்னைக்கு உட்கார்ந்து வாசிக்கிறீங்க இல்லையா. ஒரு கருணை தான் நான் இன்னைக்கு இத படிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு மாதாஜி. கண்டிப்பா கண்டிப்பா. அந்த மண்ணை மெதிச்சிட்டு வந்ததுனாலதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. அந்த கிளை நதிகள் வந்து சீதா, அலகநந்தா, சச்சு, இருங்க லாஸ்ட் ரெண்டு சொல்லுங்க. சீதா, அலகநந்தா, அதுதான் சொன்னேன். பத்ரா. ஓகே. சோ அந்த நான்குமே வந்து நான்கு பக்கத்துல இன்னைக்குதான் எடுத்தாங்க. நான் அது கரெக்டா ஃபோக்கஸ் பண்ணல. ஆமா கரெக்ட். சோ அதாவது நம்ம அத படிப்போம், டோன்ட் வரி. நான் ஃப்ளோ சார்ட் தான் பண்ணிட்டு இருக்கேன். ஃப்ளோ சார்ட் பண்ணிட்டு கிராஞ்சஸ் சாப்டரே இருக்கு. ஸோ நிஜமாவே யார் எதை படிக்கிறாங்களோ இல்லையா, கிராஞ்சஸ் சாப்டர் படிச்சா பகவான் இருக்கிறார் என்பதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ரொம்ப சுலபமா இருக்கும். அதுதான் அந்த ஃப்ளோ சார்ட் போட்டு அதை நம்ம வந்து பார்த்தோம்னா, ஓ இப்படி ஒரு பாதையை வந்து ஏற்றுண்டு நான் அதாவது கங்கை இல்லையா, கங்கை தாயை நம்ம பாவம் பண்ணவங்க தான் இந்த பிரபஞ்சத்துல நம்ம பிறந்திருக்கோம் இல்லையா. சோ நம்முடைய அழுக்கை எல்லாம் பாவத்தை எல்லாம் நீக்குகிறாள். ஆனால்
அவள் வந்து அந்த பாவங்களால் வந்து தீண்டப்படுவது கிடையாது இல்லையா? ஏத்துக்கிறது அப்படின்னா தீண்டப்படுவது கிடையாது. ஷீ இஸ் ஆல்வேஸ் பியோர் இல்லையா? ஸோ தட் இஸ் ஒன் ஆஃப் த குவாலிட்டிஸ் அப்படின்னு, அது ஒன் ஆஃப் த குவாலிட்டிஸ் ஆஃப் த பகவான். ஸோ அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் கம்பேஷனேட், எல்லாரையுமே அக்செப்ட் பண்ணிக்கிறது. ஸோ இவன் நிறைய பாவம் பண்ணவன், இவன் புண்ணியம் பண்ணவன், இவனுக்கு மட்டும்தான் ஸ்நானம், இவனுக்கு ஸ்நானம் கிடையாது அப்படிலாம் கிடையாது. யார் வேணாலும் கங்கா ஸ்நானம் பண்ணலாம், நோ அப்ஜெக்ஷன். கங்கை எதுவுமே சொல்றது கிடையாது இல்லையா? ஸோ எல்லாருக்குமே வந்து பாவ விமோக்ஷனத்தை கொடுக்குறா. ஸோ அது மாதிரி, ஆனா அவ எந்த பாவத்தையும் அவ ஏத்துக்கிறது கிடையாது. அப்படின்னா எப்படி தாமரை இலை மேல நீர் துளி இருக்கோ அந்த மாதிரிதான். தட் இஸ் த குவாலிட்டி. சோ அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த குவாலிட்டி. எப்படி பகவான் அதே மாதிரிதான் இல்லையா? சோ அவர் எல்லாருடைய பாவத்தையும் விளக்குவர், யாருடைய பாவ புண்ணியத்தையுமே அவர் ஏற்றுக்கிறது கிடையாது. ஆனா பாவ விமோக்ஷனத்தை கொடுக்க வல்லவர். அது போல நம்ம அதாவது பக்தர்களும் மகா பாகவதர்களுடைய குவாலிட்டிஸ் எல்லாமே கங்கையிடம் இருக்குதுன்ட்டு ரொம்ப அழகா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி குவாலிட்டிஸ் எல்லாத்தையுமே நாம படிக்கணும். அதாவது காலையில படிக்கணும், மாலையில படிக்கணும், கூட்டத்தோட படிக்கணும். அப்ப நமக்கு வந்து அதை நல்லாவே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உபதேசிச்சுக்க முடியும், ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கிளாரிபிகேஷன் இல்லையா சோ கொடுக்க முடியும். அப்ப நமக்கு ஈஸியா வந்து இதை புரிஞ்சுக்க முடியும். இஸ்லோகத்தில் துருவ மன்னரின் வரலாற்றை இரு பிறப்பாளரின் சமுதாயத்தில் கூற வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. இந்த இரு பிறப்பாளர் என்னும் சொல் தகுதி பெற்ற அந்தனர், சத்திரிய மற்றும் வைசியரை குறிப்பிடுவதாகும் இல்லையா? குவாலிஃபைடு சத்திரியா, வைஷ்யா அண்டு அதுக்கப்புறம் பிராமணா. குறிப்பாக ஒருவன் வைணவ நிலைக்கு உயர்த்தப்பட்டிருக்கும் அந்தனர் இனத்தை நாட வேண்டும் அப்படின்னா ஒரு வைஷ்ணவாவை நாம தேடணும். பக்தர்கள் மற்றும் பகவானின் சரிதத்தை திருவிளையாடல்களையும் விளக்கும் ஸ்ரீமத் பாகவதத்தை இவ்வாறு கலந்துரையாடினால் அது வெகு விரைவில் பயனளிக்கும். ஸோ பாகவத டிஸ்கஷன் இஸ் அ ஹையஸ்ட் அப்படிங்கறத வந்து நாம் இந்த இடத்துல புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். அதுக்காக தான் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கமானது இந்நோக்கத்திற்காகத்தான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஸோ வாட் இஸ் த இன்டென்ஷன் ஆஃப் ஹேவிங் இஸ்கான்? எதுக்குன்னாக்க இது ஒரு ப்ரீச்சிங் இது இல்லையா? ப்ரீச்சிங் சம்பிரதாயம் இது. ஸோ அடுத்தவர்களுக்கு எடுத்து உபதேசித்து கொண்டே இருக்கணும். நாம என்ன பெற்றோமோ அதை அடுத்தவங்களுமே வந்து பெறணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோட வந்து செயல்படக்கூடிய இவ்வியக்கத்தின் அனைத்து மையங்களிலும் காலை, மதியம், மாலை என்றல்ல 24 மணி நேரம் தொடர்ந்து பக்தி தொடர்பு கொள்ளும் எவரும் தாமாக பக்தர்கள் ஆகின்றனர். இதெல்லாம் நமக்கு கூட ஒரு உதாரணம் தான். நாம எல்லாம் பக்தர்கள் ஆகும்னு என்னைக்காவது நினைச்சிருக்கோமா? கண்டிப்பா கிடையாது. ஸோ பகவத்கீதை 18 நாள் ப்ரோக்ராம் ஜாயின் பண்ணோம், அவ்வளவுதான். ஆனா இன்னைக்கு இவ்வளவும் கேட்கறதுக்கு நம்ம எல்லாருமே சில பேர் வந்து தீட்சை எடுக்கிற அளவுக்கு கூட நமக்கு வந்து கருணை வந்து கிடைச்சது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நாம குவாலிஃபைட் பீப்புள் கிடையாது. ஆனா வி ஹவ் பீன் கிவன் த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லையா? நமக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நாம் அதை உபயோகப்படுத்தி நாம அதாவது முன்னேற்ற பாதையில் போறதுக்கான பிரயத்னத்தை செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா அதுவும் முழுசா நம்ம வெற்றி கொள்ளவில்லை. இருந்தாலும் அவர்களுடைய கருணையால், ஆச்சாரியார்களுடைய கருணையால் நமக்கு அந்த அனுகிரகமும் வந்து கிடைக்கப்பட்டது இல்லையா? சோ அதற்காக நாம் என்றைக்குமே அவர்களுக்கு கடன்பட்டவர்கள் தான். அநேக செயல் வீரமும் பிறரும் இயக்கத்திற்கு வரும் இஸ்கான் கோவில்களில் அமைதியும் மகிழ்வும் நிலவுவதை உணர்ந்திருக்கின்றனர் என்பது எங்கள் உண்மை அனுபவம் ஆகும். எஸ், நீங்க டெம்பிள் போங்க, நம்ம வெளியில ஆரவாரமா இருக்கக்கூடிய சூழ்நிலையில இருப்போம். ஆனா கோயிலுக்குள்ள போன பிறகு அமைதியை மட்டும்தான் நம்ம பார்ப்போம் இல்லையா? இஸ்லோகத்தில் உள்ள த்வி ஜன்மனாம், த்வி என்றால் 2, ஜன்மனாம் என்றால் பிறப்பு, பொருள் இரு பிறப்பாளர் என்பதாகும். எவர் வேண்டும் என்றாலும் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் சேர்ந்து இரு பிறப்பாளராக எழுதலாம். அப்படின்னா பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் வந்து அக்வயர் பெறலாம், தீட்சை பெறலாம். இதுதான் என் பொண்ணு சொல்றா, மா யூ பிகம் அ பிராமின்மா. நான் சொன்னேன், என்ன பிராமின்? பிராமின்ஸ் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றது, இதெல்லாமே வந்து பிராமின் அப்படிங்கிற அந்த ஃபாலோ பண்ற சிஸ்டம். டோன்ட் பிகம் பிராமின்மா அப்படின்னு சொல்லுவா. ஸோ ஆனா அவங்களுக்கு அதனுடைய தாத்பரியம் என்னன்னு புரியல. சிம்பிளா தான் இருக்கும், நம்ம ஒண்ணுமே பெருசா கயற்றதும் கிடையாது. சோ பகவத்கீதை பாகவதம் வாசிக்கிறோம், காலையில மாலையில வந்து பகவானை பத்தி சேவிச்சுக்கிறோம். அடுத்து காலையில வந்து நம்ம மங்களாரத்தி இதெல்லாம் பண்றோம், பூஜை புனஸ்காரங்கள், நைவேத்தியம் பண்றோம். இட்ஸ் ஆல் பிராமணிக்கல் அப்படின்றது அவளுடைய இது. அதாவது அவளுக்கு எதுவும் இதை பத்தி தெரியாது. ஆனா she concluded இதெல்லாம் பிராமணிக்கல் குவாலிட்டிஸ். நாம பிராமின் கிடையாது இல்ல, நீ பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. அப்படின்னா அதனுடைய மகத்துவம் பத்தி தெரியாது இல்லையா? சொன்னா ஏத்துக்கக்கூடிய அந்த செவி கொடுத்து கேட்கக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கொடுக்கறது கிடையாது. ஸோ எல்லாம் வல்ல இறைவன் தான் அவங்களுக்கு அந்த மார்க்கத்தை கொடுக்கணுமே வழிய நாம ஒன்றும் பண்ண முடியாது. இட் வில் டேக் டைம், லெட் அஸ் வெயிட் அண்ட் வாட்ச் இல்லையா?
அப்போ இதை எதுக்கு சொல்றேன்னா, வாட் எவர் சிஸ்டம் வி ஆர் ஃபாலோயிங், நம்ம இஸ்கான் நமக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கோ, தட் அண்ட் ஆல் ஆர் ரிலேட்டட் டு பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் ஒன்லி. அதை நாம சின்சியரா பண்ணணும். நம்ம பண்றோம், ஆனா அதுல வந்து ஈடுபாடு கொண்டு பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பெற்றோர்களினால் முதற் பிறப்பு நிகழ்கின்றது, இரண்டாம் பிறப்பு ஆன்மீக தந்தையினால் வேத அறிவினாலும் இயல்கிறது இல்லையா, தீட்சை பெறுகின்றோம். ஒருவன் இரு பிறப்பாளனாக மாறாது பகவான் மற்றும் அவர் பக்தர்களின் உன்னத தன்மைகளை பற்றி அறிந்து கொள்வது என்பது இயலாது. தெரிந்து கொள்ள நம்ம முயற்சி பண்ணுவோம், ஆனா இரு பிறப்பாளர் புரிந்து கொள்ற அளவுக்கு வந்து நம்மளால முடியாது. அதனால்தான் சூத்திரர்கள் வேதங்களை கற்பதற்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ ஜென்ரலா எல்லாருமே சூத்திரர்கள் தான். ஸோ ஆனா நாம பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் அக்வயர் பண்ணும் பொழுது அந்த நிலையை நாம் அடைகிறோம். ஸோ பல்கலைக்கழக தகுதிகளினால் ஒரு சூத்திரன் ஆன்மீக அறிவிலை அறிந்து கொள்ள முடியாது, 100% முடியாது. நாம எல்லாம் கூட டிகிரி படிச்சிருக்கோம் இல்லையா, காலேஜுக்கு போனோம், ஸ்கூலுக்கு போனோம், எல்லாம் படிச்சோம் இல்லையா, மார்க் எல்லாம் வாங்கியிருக்கிறோம், ஃபர்ஸ்ட் ரேங்க் எல்லாம் எடுத்தாச்சு இல்லையா, டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல எல்லாம் பண்ணோம், ஸோ மெடல் எல்லாம் வாங்கணும். ஆனாலும் we are not இந்த, அதாவது ஆன்மீகத்துல நாம பெரிய சூன்யம், அதாவது பாத்தீங்கன்னா பூஜ்யம் தான் நம்ம எடுத்திருக்கிறது இல்லையா. தற்காலத்தில் உலக முழுவதிலும் உள்ள கல்வி முறையானது சூத்திரர்களை உருவாக்குவதற்கானதே ஆகும். 100% இது ரைட்டான சென்டென்ஸ் தான். எப்படின்னா, நம்ம வந்து ஸ்கில் செட் தான் அக்வயர் பண்ணணும்ன்றது இல்லையா. ஒரு காலேஜ்ல போயிட்டு காசை கொடுத்து டொனேஷன் கொடுத்து நாம சீட் வாங்குறோம் இல்லையா. இஃப் மார்க்ஸ் கம்மியா இருந்தாக்கா, மார்க்ஸ் அதிகமா இருந்தா மெரிட்டோரியஸ்ல கிடைச்சிருது. வெறும் புத்தக புழுதான். நம்ம அதையும் நாம சில காலத்துல புரிஞ்சு கொண்டு படிக்கிறது கிடையாது. அந்த லாஜிக் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதையுமே நம்ம புரிஞ்சுக்க முயற்சி செய்யறதே கிடையாது. சில பேர் மக் பண்ணி வாமிட் பண்ணிடுவாங்க, டாப்பரா இருப்பாங்க, எதுக்கு இதுன்றதை அனலைஸ் பண்ணவே மாட்டாங்க. அந்த மாதிரியான இது கூட உண்டு, சிஸ்டம்ஸ் உண்டு இல்லையா. ஸோ தமிழ்நாட்டுல இப்ப இருக்கக்கூடிய சிஸ்டம் ரொம்ப ரொம்ப, அதாவது கல்வி தரத்துல அவ்வளவு குறைவு இல்லையா. ஸோ நாங்க படிச்சப்ப இருந்த மாதிரி, நீங்க எல்லாம் படிச்சப்ப இருந்த மாதிரி தரம் கூட இப்ப இருக்கக்கூடிய கல்வியை வந்து துறை வந்து இல்லை. ஸோ அதனால பிள்ளைகளுக்கு நாம அந்த மாதிரி குவாலிட்டியோட அவங்க படிச்சு நாளைக்கு அவங்க டாக்டர் ஆகி அவங்க வந்து ஒரு பேஷண்ட்டை பாக்குறாங்கன்னா அவங்களுடைய டயக்னோசிஸ் எப்படி இருக்கும் இல்லையா. ஸோ டாக்டர் மற்றும் ரொம்ப ரொம்ப எந்த டிபார்ட்மெண்ட் கொடுக்குறோமோ இல்லையோ, நம்ம மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் மெரிட்டோரியஸா இருக்கிறது தான் ரொம்ப உசிதமான ஒரு இது. ஏன்னா அது அவங்க ஒரு ஜீவனோட அவங்க வந்து கையாள்கிறார்கள் இல்லையா. கொஞ்சம் தவறான ஒரு டயக்னோசிஸ் கொடுத்தாக்கா வந்து இட் வில் லீட் டு டெத். இந்த மாதிரி நிறைய கேஸ்கள் உண்டு ஹாஸ்பிட்டல்ஸ்ல, டெத் வந்து பிகாஸ் ஆஃப் ராங் டயக்னோசிஸ் கூட ஆகிறது உண்டு இது மாதிரி. ஆனா அது வெளியில நமக்கு தெரியாது இல்லையா. ஏன்னா இப்படி நம்ம எல்லாமே ட்ரையல் அண்ட் எரர் தானே இல்லையா. எல்லாவற்றிலுமே நம்ம ட்ரையல் அண்ட் எரர் தான் பண்றோம். அதே மாதிரிதான் அவங்களுக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி. எடுத்த உடனே அவங்கள ஒன்றும் வந்து பெரிய லெவல்ல போறது கிடையாது எக்ஸ்பீரியன்ஸ். ஆனா அவங்க அனலைஸ் பண்ணி பண்ணணும். அந்த அனாலிசிஸ் பார்ட்டு தான் இப்ப ரொம்ப ரொம்ப கம்மி பிள்ளைகளுக்கு இல்லையா. ஏன்னா அவங்களுக்கு எக்ஸ்போஷரே அந்த டெப்த் கிடையாது. அப்படி இருக்காங்க. ஒரு பெரிய தொழில்நுட்ப வல்லுநர் ஒரு பெரிய சூத்திரனை விட உயர்ந்தவர் அல்ல இல்லையா. சோ நல்ல செல்வந்தர், ஆனா பக்தி என்பதே கிடையாது, அவரும் வந்து சூத்திரன் தான். கலவு சூத்திர சம்பவக, கலவு என்றால் இந்த கலியுகம் ஆக்சுவலி இல்லையா. சூத்திர சம்பவக, சூத்திரர்கள் தான் ஆக்சுவலி, எல்லோருமே சூத்திரர்கள் தான். ஏனெனில் உலகில் உள்ள மொத்த மக்கள் தொகையும் சூத்திரர்களாலே நிரப்பப்பட்டிருக்கு. அப்படி அஜ்ஞானத்துல இருக்கோம் நம்ம. சோ ஆன்மீக அஜ்ஞானத்துல இருக்கக்கூடியவங்க நம்ம. அங்கே ஆன்மீக அறிவு இல்லாததினால் மக்கள் அதிருப்தியுற்று இருக்கின்றனர். 100% ரைட். when you are bereft of ஆன்மீகம் இல்லாம இருக்கும் பொழுது நம்முடைய புத்தி வந்து செயலிழந்து போயிடும். ஒரு சூழ்நிலையை வந்து அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நாம செயல்படணும் அப்படிங்கிறத வந்து அப்படிப்பட்ட மனோபாவத்தை கொண்டு வந்து விடுகிறோம். இப்போ வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை இருக்குன்னா அங்க வந்து நம்ம ஹாஷ்யமா நம்ம வந்து நம்மளை வெளிப்படுத்தின்னு இருக்கோம் இல்லையா. ஒரு இடத்துல சண்டை சச்சரவு இருக்குன்னா நாம வந்து வருத்தத்தோடு நின்று அதை வந்து பார்ப்போம். இல்ல நாம தான் சண்டை போட்டுன்னு இருக்கோம்னாக்கா ஆக்ரோஷமா இல்லையா. சோ அப்ப எதிரில இருக்கிறவங்களுக்கு பயானகமா இருக்கும், பயந்து இருப்பாங்க இல்லையா. இங்க என்ன நடக்கும் போது எத்தனை பேரு மர்டர் ஆக போறாங்க எதுவுமே தெரியாது, அந்த மாதிரி சூழல் இல்லையா. இதெல்லாமே அஜ்ஞானத்தினுடைய இயல்பாடுகள். அந்தந்த சூழ்நிலையை அவ்வாறே வந்து கையாளக்கூடிய தன்மை அது வந்து அஜ்ஞானத்தால் வரக்கூடியது. ஆனா எச்சூழ்நிலையாலும் நம்ம வந்து பக்குவமான முறையில வந்து ஒரே மாதிரி கையாள வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பற்றி உணர்ந்து அந்த சூழ்நிலை எப்படி கையாளணும்னு நினைச்சு அதுக்கப்புறம் வந்து கையாளணும்.
அது வந்து மிக மிக முக்கியம். அது பக்தருக்கு வந்து சுலபமாக வரக்கூடிய ஒன்று இல்லையா? கிருஷ்ண பக்தி இயக்கமானது ஆன்மீக அறிவை பரப்பி அதன் மூலம் உலகை மகிழ்ச்சி அடைய செய்யக்கூடிய தகுதி வாய்ந்த அந்தணர்களை உருவாக்குவதற்காகவே குறிப்பாக ஆரம்பிக்கப்பட்ட ஒன்றாகும். நாம இந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கிறவங்க ஃபேஸ் பண்றவங்க பக்தர்களோட இருக்காங்க. ஆரம்ப கட்டம், மத்திய கட்டத்துல வரவங்க எல்லாமே இருக்காங்க. அப்படின்னா பக்தர் அல்லாதவங்க மட்டும்தான் இந்த சூழ்நிலை கிடையாது. பக்தர்களா இருக்கக்கூடிய நாமளே பக்தி லெவல்ல வேறுபட்ட நிலையில இருப்போம் இல்லையா? சோ அப்போ ஓரளவுக்கு அந்த சூழ்நிலையில வந்து நம்ம பேலன்ஸ்டா எடுத்துட்டு போற ஒரு பக்தர் வந்து அதை வந்து பேலன்ஸ்டா எடுத்துட்டு போவாரு. ஆனா எமோஷனலா இருக்கக்கூடிய ஒரு பக்தர் வந்து எமோஷனலா எடுத்துட்டு போவார். அதனால அவர் வந்து பக்தரே அல்ல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? இட் இஸ் நாட் தட் ஹி இஸ் நாட் எ டிவோட்டி. பக்தருக்கு இந்த கதைன்னா பக்தர் அல்லாதவரை பற்றி என்ன நினைக்கணும்? இன்னும் மோசமான ஒரு சூழ்நிலை தான் இல்லையா? அதனால அஜ்ஞானத்துல இருந்து நாம கண்டிப்பாக வெளியில வர. பௌர்ணமாஸ்யாம் ஸ்ரீனிவால்யம் துவாதஷ்யாம் ஸ்ரவணே அதவா தினக்ஷயே व्यदीभादे சங்கிரமே அர்க்கதினே அபிவா श्रावयेच्च शरद्यानां तीर्थपादपदारस्य गेच्छं तत्रात्मनात्मानं சந்துஷ்டா இது சித்தியதி. பௌர்ணமாஷ்யாம் பௌர்ணமி நாள், சீனிவாஷ்யாம் அமாவாசை தினம், துவாதஷ்யாம் ஏகாதசிக்கு மறுநாளான துவாதசி தினம், ஸ்ரவணே ஸ்ரவண நட்சத்திரத்தினன்று, ஸ்ரவணம் நட்சத்திரம் இல்லையா? பெருமாளுடைய நட்சத்திரம் இல்லையா? அதவா அல்லது திருவோணம். ஆமா திருவோணம். தினக்ஷயே திருவோணம் ஸ்ரவணம் ரெண்டும் ஒண்ணுதான். திதியின் முடிவில் வெதிபாதே ஸ்ரவணம் என்பது ஸ்ரவண நட்சத்திரம். ஸ்ரவணம் என்பது சமஸ்கிருத வார்த்தை. ஓகே. திருவோணம் என்பது தமிழ் வார்த்தை. சிரவணம் பெருமாளுடைய நட்சத்திரம். அது நீங்க பெருமாள் கோயில பாத்தீங்கன்னா அன்னைக்குன்னே ஸ்பெஷல்லா அலங்காரங்கள் எல்லாமே இருக்கும் ஸ்ரவண நட்சத்திரம் அன்னைக்கு. ஏன்னா அது பெருமாளுடைய நட்சத்திரம். சோ வெதிபாதே ஏகாதசி மாதிரி விரதம் இருப்பாங்க மாதாஜி. சிராவணம் திருவோணம் விரதம்னே போடுவாங்க மாதாஜி. திருவோண விரதம். ஓகே. சங்கரமே மாத இறுதியில கடைசி, அதாவது இந்த மாதம் முடிந்து இப்ப வந்து சூரியன் வந்து மேஷத்துல இருப்பான், அதுக்கு அடுத்து ரிஷபத்துக்கு போவான் இல்லையா? அந்த டிரான்சிஷன், அந்த ஃபேஸ், அந்த நாள் மாத இறுதியில. அர்க்கதினே ஞாயிற்றுக்கிழமை, அபி மேலும் வா அல்லது ஸ்ராவயதி ஒருவர் பாராயணம் செய்தல் வேண்டும். ஸ்ரத்தா தானம் தகுதி வாய்ந்த பார்வையாளர்களுக்கு, அதாவது கேட்பவர்களும் இருக்கணும் அந்த இடத்துல. தீர்த்த பாதா முழுமுதற் கடவுளின் பத ஆශ්‍රயா தாமரை திருவடிகளை சரண் புகுந்த. இச்சன் ஊதியம் பெறாத, அதாவது சப்தாகம் பண்ணாம வெறுமனை செய்யறது. தத்ர அங்கே ஆத்மனா ஒருவனால் ஆத்மானம் மனம் சந்துஷ்ட அமைதி அடையும். இது இவ்வாறு சித்தியதி தூய்மை அடையும். சோ இத கேட்பதால நம்ம, அதாவது நாம நம்முடைய அழுக்குகள் இருந்து இல்லையா, மாசுக்கள் இருந்து நாம தூய்மை அடைகிறோம். மொழிபெயர்ப்பு: பகவானின் திருவடி தாமரைகளில் திருவடிகளின் பால் ஈடுபாடு கொண்ட ஒருவன், அதாவது பகவானுடைய தாமரை பாதங்கள் மீது மனதை லைத்த ஒருவன் துருவ மன்னனின் வரலாற்றை எந்தவித ஊதியமும் பெறாது இல்லையா? அதாவது சப்தாகம் மாதிரி இதை நான் சொன்னா அதுக்கு நீங்க வந்து காசு கொடுக்கணும் அப்படின்றாங்க இல்லையா? சப்தாகம் பண்றவங்க அவங்களுடைய வயிற்று பிழைப்புக்காக இதைதான் செய்யறாங்க. சோ அந்த பாகவதத்தை வந்து வயிற்று பிழைப்புக்காக செய்யக்கூடாது என்பதுதான் இந்த இடத்துல ஏன்னா இது பகவானை பற்றுது. மேலும் நம்ம எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி அடுத்தவர்களுக்கு எடுத்துரைக்கும் பொழுது அதனுடைய மகத்துவமே வேறு. பலனை எதிர்பார்க்காமல் செய்யறதுதான் உண்மையான பக்தி இல்லையா? அப்போ எந்த பலனும் அங்க மானிட்டரி பெனிஃபிட் கூட கிடையாது இல்லையா? சில பேர் புண்ணியங்கள் வரணும்னு செய்வாங்க, அது கூட செய்யக்கூடாது. இது நம்முடைய கடமை, அடுத்தவர்களுக்கு எடுத்துரைக்கிறது நம்முடைய கடமை என்று எடுத்துரைக்கும். பெறாது ஊதியமும் பெறாது பாராயணம் செய்தல் வேண்டும். இப்பாராயணமானது குறிப்பாக எப்பெல்லாம் செய்யலாம்? பௌர்ணமி, அமாவாசை, துவாதசி, திருவோண நட்சத்திரம், ஒரு குறிப்பிட்ட திதியின் இறுதியில் அதாவது மாச கடைசியில இல்லையா, அல்லது வெதிபாத நாளில். வெதிபாதி அப்படின்னா என்ன மாதாஜி? நீங்க யாராவது சமஸ்கிருதத்துல கேள்விப்பட்டிருக்கீங்களா பாருங்க, ஞாபகம் வச்சு சொல்லுங்க. மாத இறுதியில் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்ய, அதாவது திதி முடிவு அப்படின்றது வந்து திதி முடிவு அல்லது வெதிபாத. ஐ திங்க் லெட் மீ செக் இது என்னன்ட்டு.
செய்ய வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டிருக்குது. நல்லொழுக்கம் வாய்ந்த கூட்டத்தினர் முன்பு தான் இப்பாராயணம் உண்மையில் செய்தல் வேண்டும். அதாவது குட் குவாலிட்டிஸ் அப்படின்னாக்கா அட்லீஸ்ட் இதை புரிஞ்சுக்கிறவங்க இல்லையா, ரொம்ப முக்கியம். ஈடுபாடு இருக்கணும். அப்படிப்பட்டவங்க அந்த டிவைன் குவாலிட்டிஸ்ல எல்லாம் இல்லைனாலும் அவங்க கிட்ட சில குவாலிட்டிஸ் இருக்கும். அவங்க முன்னாடி இதை பாராயணம் செய்யும் போது அந்த ஜீவன்களுமே பக்தியில முன்னேறதுக்கான வாய்ப்பை நாம் ஏற்படுத்துறோம் இல்லையா. அதனால்தான் அப்படி பாராயணம் செய்ய சொல்றாரு. மாதாஜி போட்டிருக்கு மாதாஜி, பெயரின் ஒரு குறிப்பிட்ட நாள். ஓகே, பெயரின் ஒரு குறிப்பிட்ட நாள். ஓகே, வெதிபாத அப்படின்னாவா? ஓகே, அப்படின்னா நம்மளுடைய பெயர் நட்சத்திரம், நம்முடைய ஜென்ம நட்சத்திரம் சொல்லுவாங்கல்ல மாதாஜி, அதுதான் அந்த மாதிரி. ஓகே, ஒரு குறிப்பிட்ட நாள். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர் ரோஹிணி நட்சத்திரம், ஏன்னா கிருஷ்ணர் ரோஹிணி நட்சத்திரத்தை தான் அவதரிச்சார். அன்னைக்கு நட்சத்திரத்துல செய்யக்கூடிய எல்லா காரியங்களுமே வெற்றி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. சோ பன்மடங்கு அதை நம்ம என்னுடைய தங்கச்சி என்ன சொல்லுவா, ரோஹிணி நட்சத்திரத்துல ஏதாவது செஞ்சா ரோஹிணி நட்சத்திரம். ஓகே, தொழில் ஓகே நோக்கமின்றி, தொழில்முறை நோக்கமின்றி, தட் இஸ் a வெரி குட் நட்சத்திரம்னு சொல்லுவாங்க ரோஹிணி நட்சத்திரம் ஆக்சுவலி. சோ அன்னைக்கு பார்த்து அவ தங்கம் வாங்கணும்னு நினைப்பா, அப்ப மறுபடியும் தங்கம் வாங்கலாம் அப்படின்ற ஒரு இது. இப்பெல்லாம் விட்டுட்டா, முன்னாடி தெரியாதப்ப எது வாங்கினாலும் ரோஹிணி நட்சத்திரத்துல பார்த்து வாங்க, துணிமணி வாங்கினாலும் ரோஹிணி நட்சத்திரத்துல வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ஏன்னா தட் ஹாஸ் அ டிவைன் திங். ஆனா நமக்கு ரோஹிணி நட்சத்திரத்துல நாம உட்கார்ந்து பக்தியை செய்யணும் அப்படிங்கிற ஒரு குவாலிட்டியை நாம டெவலப் பண்ணிக்கணும் இல்லையா. சோ இந்த பௌதிகத்துல இருந்து ஆன்மீகத்துக்கு நம்ம ஷிஃப்ட் ஆயிடணும், அது நமக்கு நல்லதே தரும். தொழில்முறை நோக்கமின்றி பாராயணமானது இம்முறையில் செய்யப்பட்டதென்றால் பாராயணம் செய்பவரும் அங்கு குழுமி இருக்கிறவங்க எல்லாருக்குமே நிறைவான மகிழ்ச்சி எழுதுவார்கள். அப்படின்னா அதனுடைய பலஸ்ருதியே அதுதான் இல்லையா. அதை அவர்கள் அடைகிறார்கள் அப்படின்னு அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே தூய்மையாடையும், அதுதான் நிறைவான மகிழ்ச்சி கொடுக்கும். தொழில்முறை பாராயணம் செய்வோர் தங்கள் வயிற்றில் எரியும் நெருப்பை அணைப்பதற்காக கூலி கேட்பர். அதனால் அவர்கள் ஆன்மீக வளர்ச்சியோ அல்லது நிறைவேற்றுவதோ முடியாது கண்டிப்பா. ஏன்னா நோக்கம் என்பது என்ன, ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துல கபகபகபான்னு பாராயணத்தை முடிச்சு காசை வாங்கிட்டு கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. அங்க வந்திருந்தவங்க அதை கேட்டாங்களா பொறுமையா, அதை நம்ம வாசிக்கிறோம். இப்ப நம்ம எப்படி நிறுத்தி பேசுறோம் இல்லையா, வாசிக்கிறோம். அந்த மாதிரி பாகவத சப்தாகத்துல இருக்காது, வெறுமனே ஸ்லோகங்கள் இப்படியே போயிட்டே இருக்கும் இல்லையா. சோ அந்த மாதிரி ஆகையினால் பிழைக்கும் தொழிலாக ஸ்ரீமத் பாகவதத்தினை பாராயணம் செய்வது தடை செய்யப்பட்டது. முழுமுதற் கடவுளின் திருவடி தாமரைகளை சடரந்து தன்னுடைய பாதுகாப்பிற்கு, ஏன் தன் குடும்பத்தினரின் பிழைப்புக்கு கூட முற்றிலும் அவரையே சார்ந்திருக்கிறான் என்றால் அவனே முழுவதும் பகவான் மற்றும் அவரது பக்தர்களின் திருவிளையாடலை பற்றி கூறும் ஸ்ரீமத் பாகவதம் பாராயணம் செய்வதனால் நிறைவு எய்துவான். சோ எப்படின்னா ஊதியத்தை பெற்று இந்த பாகவத பாராயணம் செய்யக்கூடாது. அவ்வாறு இல்லாமல் செய்யக்கூடிய ஒருத்தன் தான் அவனுடைய வாழ்க்கையில நிறைவு பெறுவான். அதாவது தன்னுடைய குடும்பத்தை பத்தி நினைக்கிறதோ எதையுமே நினைக்காம இது இறைவன் தொண்டு என்று ஏற்றுக்கொண்டு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பாவம் மட்டும்தான். நாம எல்லாம் அதுதான் பிரார்த்திக்கிறோம் இல்லையா. கேட்கறதுக்கும் சொல்றதுக்கும் நம்ம பகவானே எங்களுக்கு இந்த 12 கேண்டோஸ் வரைக்குமே எங்களுக்கு எங்களுடைய ஜீவனத்தை வச்சு வை, நாங்க ஒரு முறையாவது இதை முழுசா படிச்சு முடிச்சிடணும். கால் வருது, ஒரு முறையாவது படிச்சு முடிச்சிடணும், அதாவது பகவான் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ போன் டக்குன்னு அடிக்குது. அதனால கண்டிப்பா நமக்கு இந்த பிரார்த்தத்தை பகவான் கொடுப்பாரு அப்படிங்கிற பிரார்த்தனைகளும் நம்பிக்கையும் கொண்டு நாம வாசிக்கலாம் இல்லையா. ஏன்னா இந்த இடத்துல எந்த ஒரு எதிர்பார்ப்புமே கிடையாது இல்லையா. கேட்பவர்களுக்கும் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, சொல்லக்கூடியவர்களுக்கும் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. தட் இஸ் த பிளாட்ஃபார்ம் வி ஆர் இன் இல்லையா, எல்லாருக்குமே. சோ பகவத் பாராயணம் என்பது வணிகமாக இருத்தல் கூடாது. இவ்வாறு சரியான முறையில் செய்யப்பட்டதென்றால் பாராயணம் செய்பவர் மட்டுமே முழு திருப்தி அடைகிறார் என்பதல்ல, பகவான் பாராயணம் செய்பவர் மீதும் அதற்கு கேட்பதற்கூடியிருக்கும் கூட்டத்தினர் மீதும் மிகுந்த திருப்தி அடைகிறார். கால் பண்றார். சோ அதை கூடியிருந்த கூட்டத்தினர் மீதும் மிகுந்த திருப்தி அடைகிறார். சோ இப்ப எதுவுமே எதிர்பார்க்காம நம்ம பகவானுடைய திருவிளையாடல்கள், அவருடைய
அதாவது பக்தர்களுடைய திருவிளையாடல்கள் எல்லாமே நம்ம கேட்க கேட்க நம்ம அதை அதாவது உன்னிப்பாக கவனத்தோட நம்ம அதை வந்து வாசிக்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் பகவான் அந்த இடத்துல வந்து இருக்கார் இல்லையா. ஸோ இதே மாதிரிதான் நம்ம ஐ திங்க் நிறைய வாட்டி உங்களுக்கு சொல்றேன். ஒருவர் படுக்கலாம், அதுக்கப்புறம் வந்து இருவர் வந்து அமரலாம் இல்லையா, மூவர் வந்து நிற்கலாம் அப்படிங்கிற அந்த இது. ஸோ பேயாழ்வார் இல்லையா, பூதத்தாழ்வார், அதுக்கப்புறம் இன்னொரு ஆழ்வார் யாரு, 3 பேரும் ஒரு இடத்துல வந்து ஒன்று கூடுவாங்க. பொய்கை ஆழ்வார் இல்லையா, 3 பேர் ஒரு இடத்துல கூடும் பொழுது பகவானும் அங்கே வந்து அவர்கள் மத்தியில இருப்பாராம். ஸோ அவங்க சொல்லக்கூடிய அந்த விதத்தை அந்த இன்னும் எனக்கு அந்த காதிலே இருக்கு. ஸோ ஆல்வேஸ் எனக்கு அப்படியே உடல் கூட சிலிர்க்கிறது அந்த ரெக்கார்டிங் ஒரு வாட்டி கேட்டப்போ. ஸோ இந்த இதை சொன்னவங்க அவங்களுடைய குரல், ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம் அப்படின்னு ஒருத்தரா கேட்டுட்டே அங்க இருக்கக்கூடிய அந்த மழைக்காக ஒதுங்கின அந்த இடத்துக்கு இல்லையா, சத்திரம். அப்பெல்லாம் ஊருக்கு ஒதுக்குப்புறமா சத்திரம் இருக்கும், அதாவது வந்து போற டிராவலர்ஸ் பங்களா இல்லையா. ஸோ அந்த மாதிரி இடத்துல மழைக்கு ஒதுங்கும் பொழுது இவங்க எல்லாம் எப்பயுமே ஒருத்தருமே பார்த்துட்டதே கிடையாது. ஆனா சமகாலத்தவர்கள், வெவ்வேறு காலகட்டங்கள்ல வந்து தோன்றியவர்கள். ஆனால் ஓரிடத்தில் அவர்கள் வந்து ஒன்று கூடும் பொழுது அந்த 3 ஆழ்வார்களுடைய ஒன்றுதலை பார்த்து பகவானே வந்து பிரேமை கொண்டு அங்கே வந்து விடுகிறார். அவரும் வந்து மத்தியத்துல அவங்க முன்னாடி நிற்கும் போது இருக்குகிறது அவர்களுக்கு இல்லையா. அது அவங்க சொன்ன விதம் எனக்கு அப்படியே மெய் சிலிர்த்து போறது. அப்படின்னா சொல்லக்கூடிய அந்த விதத்தை வந்து கேட்கும் பொழுது நமக்கு மனசுல இவ்வளவு பக்தி இருக்கக்கூடிய தன்மை இல்லையா. சோ அதனால பகவான் அந்த இடத்துல வந்து அவரும் கேட்பாராம் இல்லையா. பாகவதத்தை சொல்லும் பொழுது பகவானும் கேட்பார். அங்கே பக்தர்கள் கூட்டமும் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது பகவான், இப்ப நம்ம கூட யாருமே இல்லைன்னு நாம நினைக்கிறோம் இல்லையா, நம்ம பக்கத்துல யாரும் இல்லைன்னு நாம் நினைக்கிறோம். பகவான் எப்பவுமே நம்மளோட இருக்கார். அவர் எங்கும் செல்வது கிடையாது. நம்ம இதயத்திலேயே இருந்து அவர் கேட்டுட்டே இருக்கார் ஆக்சுவலி இல்லையா. சோ நம்ம சொல்லும் பொழுதும் சரி, கேட்கும் பொழுதும் சரி, பகவான் நம்மளோடயே இருக்கார். சோ அதனால அவர் திருப்தி அடைகிறார் இல்லையா. அதனால் இவர்கள் அனைவரும் கேட்கின்ற முறையின் மூலம் உலக கட்டிலிருந்து விடுதலை பெறுகிறார்கள். அப்ப நம்ம பக்தி கொண்டு கேட்கும் பொழுது நமக்கு இங்க இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ராங் முடிச்சு வந்து அழுத்து விடப்படுகிறது பகவானுடைய கருணையால இல்லையா. சோ அதனாலதான் நம்ம பாகவதம் எதனால கேட்கிறோம், இந்த உலக கட்டுல இருந்து நம்ம வந்து விடுபடுறோம். ஐ திங்க் இன்னொரு ஸ்டோரி இருக்கு, கோகர்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி நான் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். கோகர்ணா அண்ட் அவனுடைய தம்பி கதை சொல்லியிருக்கேன் இல்லையா. அவன் வந்து மிகவும் மோசமானவன். அவன் வந்து மரணம் எழுதி விடுகின்றான், துர்மரணம் எழுதும் போது என்ன ஆகுனாக்கா, அவனுக்கு வந்து ஆயுட்காலம் முடியாம போகும்பொழுது அவன் ஆவியாக தான் அலைவான் இல்லையா. கோகர்ணா வந்து வெரி ஸ்பயஸ் பர்சன். அவர் வந்து பாகவதம் எல்லாம் சொல்லுவார். ஸோ இவ்வாறு இருக்க தன்னுடைய தம்பியினுடைய கரை சேர்க்கிறதுக்கு தான் செயல்படணுன்றதுக்காக அவர் வந்து தொடர்ந்து 7 நாட்கள் வந்து பாகவத சப்தாகம் சொல்லுவார். அப்ப அந்த பாகவத சப்தாகத்தை வந்து கேட்ட அந்த பேர் எனக்கு அந்த தம்பியோடைய பேர் டக்குன்னு ஞாபகம் இல்லை. ஸோ அந்த மூங்கிலுக்கு வந்து மூங்கில் கட்டுக்கள் இல்லையா, 7 கட்டுக்கள் இருக்கக்கூடிய மூங்கில்ல வந்து அந்த ஆத்மா வந்து அதுக்குள்ள வந்து நிற்கும். ஸோ அப்போ ஒரு இதுவுமே ஒரு நாள் சப்தாகம் முடியும் பொழுது அந்த ஒரு கட்டுமே வந்து உடைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஒரு கட்டுமே உடையும் பொழுது அந்த 7வது கட்டு வரும்பொழுது அவனும் மோட்சத்தை பெற்று அவன் வந்து ஜஸ்ட் பை ஹியரிங் தான், அவனுடைய சின்சியாரிட்டி கேட்பதால் அவன் வந்து மோட்சத்தை பெற்றான். அப்ப கோகர்ணா நினைக்கிறான், ஸோ பாகவத சப்தாகம், அதாவது தன்னுடைய தம்பி அவ்வளவு மோசமான ஒரு இது அப்படின்னா அவனுடைய குணாதிசயங்கள் வந்து மிகவும் மோசமானவன். அப்படி இருந்தா அவனே வந்து மோட்சத்தை பெற்றான் பாகவத சப்தாகத்தின் போது, தனக்கு ஏன் அந்த மோட்சம் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு வரும். அப்போ பகவானிடத்துல பக்தி கொண்டு பாகவத சப்தாகம் செய்து அவரும் மோட்சத்தை எழுதினார் என்பது சொல்லப்படுகிறது. சோ பாகவத சப்தாகம் வந்து ஒருவருக்கு மோட்சத்திற்கான மார்க்கத்தை கொடுக்க வல்லது. நம்ம எதை படிக்கிறோமோ இல்லையோ பாகவதத்தை கண்டிப்பா கேட்கணும், வாசிக்கணும், டெய்லி நம்ம வந்து வாசிக்கணும். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஞானம் அஜ்ஞான துந்துகரி டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு, துந்துகரி. சோ துந்துகரி வந்து அவ்வளவு மோசமானவன், ஆனா அவனுக்கே வந்து மோட்சத்தை கொடுத்தார் இல்லையா. அப்படின்னா அவன் சின்சியரா அந்த மூங்கில் கட்டுல போய் உட்கார்ந்து ஒரு கட்டா உடையுமா. ஸோ அவை காட் அந்த முடிச்சு அவிழ்த்து விடப்படுகிறது அவனுடைய சின்சியாரிட்டி. ஒரு நாள் சப்தாக முடிஞ்சது, அவனுடைய ஒரு கட்டு உடைஞ்சது. இந்த 7 நாட்கள்ல எப்படி
நம்ம சுகதேவ கோஸ்வாமி வந்து பரீட்சித் மகாராஜுக்கு வந்து சொன்னாங்களோ பாராயணம், அது போலதான் கோகர்ணா வந்து சொல்லியிருக்காரு இல்லையா. சோ இந்த அதனுடைய ஸ்டோரி கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஒரு அரசனுக்கு 2 மனைவிமார்கள் இல்லையா. துன்கரி அந்த 2 மனைவிமார்களுக்கு பிள்ளைகளே இருக்காது. அதனால அரசர் வந்து தவம் இருந்து வந்து ஒரு முனிவரிடத்துல இருந்து ஒரு பழத்தை பெற்று வருவார். அதை கொண்டு வந்து கொடுப்பாங்க. சோ ஒரே மனைவி தான் எனக்கு, ஒரே மனைவி, எஸ், ஒரு மனைவி தான் ஒரு மனைவி தான். சோ அந்த ஒரு மனைவி என்ன பண்ணும், அந்த பழத்தை வந்து சாப்பிட மாட்டான். அந்த அந்த மனைவி வந்து சாப்பிட மாட்டான். ஆல்ரெடி மென்டலி ப்ரிப்பேர்டு. சோ அந்த மென்டலி ப்ரிப்பேர்டு அவளுடைய தங்கையினுடைய குழந்தைய வந்து எடுத்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு, நல்ல பாரம்பரியமா இருக்கக்கூடிய ஒரு குழந்தை வந்து பிறக்கும்ன்றதுக்காக அந்த பழத்தை வந்து பசுமாட்டுக்கு கொடுத்துருவான். பசுமாடு என்ன பண்ணும்னா குழந்தைய வந்து ஈன்றெடுக்கும். ஸோ அந்த குழந்தை தான் வந்து கோகர்ணா ஆக்சுவலி. ஸோ இன்னொரு குழந்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய தங்கையினுடைய குழந்தை. ஸோ இந்த குழந்தை தான் தன்னுடைய குழந்தைன்னு சொல்லிட்டு அவன் வந்து காட்டிடுவான். ஸோ இந்த 2 குழந்தைகளுமே அந்த இடத்துல வளரும். ஸோ கோகர்ணா வந்து ரொம்ப நல்ல அதாவது பாத்தீங்கன்னாக்கா கல்ச்சரலா இல்லையா. ஸோ அதோட வளருவோம். நம்ம எப்படி நம்ம மனித நாகரீகம் இருக்கணும் இல்லையா, சிவிலைஸ்டு பர்சன் தான் வளருவான். வேத சாஸ்திரங்கள்ல விற்பனரா இருப்பான். ஆனா அந்த துன்கரி வந்து அப்படி இருக்க மாட்டான். ஸோ அந்த துன்கரி வந்து தவறான செயல்கள் எல்லாம் ஈடுபட்டு அகால மரணம் அடையும் பொழுது அந்த ஆத்மாவாக, பிரேதாத்மாவாக அவன் அலைந்து கொண்டிருப்பான். அவனுக்கு மோட்சத்திற்காகத்தான் இந்த இது வந்து செயல்படுத்தப்படும். அப்ப அவனும் சின்சியரா வந்து பாகவத சப்தாகத்தை கேட்டு அவன் வந்து மோட்சத்தை அடைகின்றான். சோ அவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் அவனுக்கு மோட்சம் என்பது கிடைக்கப்பெறுகிறது. தேங்க்யூ மகாராஜி ஃபார் ரீகலெக்ஷன். ஆக்சுவலி ஞானம் அஜ்ஞான தத்வாய ஏ தத்யாத் தத்பதே அமிர்தம் கிருபவோர் தீன தானாதஷ்ய தேவஷ்ய தஸ்யானு துணதே. ஞானம் அஜ்ஞானம் தத்வாய மெய்மையை பற்றி அறியாத, அதாவது அஜ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருப்பவர் யார், சத்யா தெரிவித்தல், சத்பதே அதாவது மெய்மையின் பாதையில், அமிர்தம் இரவாநிலை, கிருபோலே அன்பு, தீனநாதஸ்ய தீன பந்து இல்லையா பகவானுக்கு, தீனபந்து ஜெகத்பதே இல்லையா, கோபேஷா கோபிகா காந்த ராத காந்த நமஸ்து, அங்கே வந்துருது தீனபந்து இல்லையா, பகவான் தீனபந்து, தீனநாதன் அப்படின்னா ரொம்ப தீனா அப்படின்னாலே நம்ம ஏழ்மையில இருக்கக்கூடிய தன்மை. சோ எந்த மாதிரி ஏழ்மை அப்படின்னா பௌதிக ஏழ்மை கிடையாது, ஆன்மீகத்திலே ஏழ்மையா இருக்கக்கூடியவங்க. காப்பவர் அதாவது வறியோரை காப்பவர், தேவர்கள், தஸ்ய அவருக்கு, அனுக்கிரகனே தே ஆசிகள் அளிப்பார். துருவரின் வரலாறு இரவாநிலை அடைவதற்கு உதவும் மேன்மையான ஞானமாகும். முழு மெய்ப்பொருளை அறியாதவர்கள் உண்மையின் பாதையினை அடைவர். உன்னதமான அன்பினால் வறிய உயிர்களின் வறிய மீன்ஸ் புவர் பீப்பிள் இல்லையா. அப்படின்னா புவர்னா நம்ம எப்படி எடுத்துக்கணும்னாக்கா செல்வத்துல வந்து இல்லாதவங்க கிடையாது, ஆன்மீகத்துல வந்து 0 நாலேஜ், அஜ்ஞானத்துல இருக்கக்கூடியவங்க, அப்படிப்பட்டவங்க. தலைமை பாதுகாப்பாளராக விளங்குபவர்கள் தாமாகவே தேவர்களின் அன்பினை ஆசைகளை பெறுவர். ஞானம் அஜ்ஞானம் என்றால் சற்று ஏறத்தாழ இவ்வுலக முற்றிலுமே அறியாத அறிவு என்று பொருளாகும். முழு மெய்ப்பொருள் என்றால் என்னவென்று உண்மையில் எவரும் அறிந்திலர். அப்சல்யூட் ட்ரூத் இல்லையா, பூரணம். லோகாயதவாதிகள் தாங்கள் கல்வி வளர்ச்சியிலும் தத்துவ வார்த்த யூகங்களிலும் விஞ்ஞான அறிவிலும் முன்னேறி இருக்கின்றோம் என்று பெருமை கொள்கின்றனர் இல்லையா. உண்மையிலே ஆன்மீகத்துல 0. ஆனால் முழு மெய்ப்பொருள் என்றால் என்னவென்று உண்மையில் எவருக்கும் தெரியாது. அதனால்தான் மாமுனியர் மைத்ரேயர் முழு மெய்ப்பொருள் தத்துவம் என்றால் அதாவது அப்சல்யூட், சத் என்றால் ரிலேட்டிவ் ட்ரூத் இல்லையா. ரெண்டுமே நம்ம படிச்சிருக்கோம். ஓம் தத் சத் அப்படின்றத வந்து ஸ்ரத்தாத்ரய விபாக யோகத்துல படிக்கிறோம். அந்த தத்துக்கும் சத்துக்கும் என்ன வித்தியாசம்? நாம எல்லாம் இந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கோன்றது சத் உண்மைதான், ஆனா இது தற்காலிகமானது. அதனாலதான் அது வந்து அந்த டைம் அண்ட் ஸ்பேஸ் அந்த இது கூட சம்பந்தப்பட்டது இல்லையா. ஒரு ஜீவன் பிறக்கணும், வாழணும், மடியணும் என்பது எல்லாமே காலத்தினுடைய எந்த இடத்துல எவ்வாறு என்பது எல்லாமே காலம் மற்றும் நேரத்திற்கு ஏற்றவாறு, காலம் மற்றும் இடம் காலம் ஏற்றவாறு நடைபெறும். அதுதான் ரிலேட்டிவ் ட்ரூத்னு சொல்லுவாங்க. சோ நாம எல்லாம் இருக்கிறது ரிலேட்டிவ் ட்ரூத். ஆனா இந்த ஆன்மா வந்து நித்தியமானது இல்லையா, அது தத்துவம். அது சோ இறைவனுடைய பின்ன பகுதி.
சோ இறைவனுக்கு தான் தத்து என்று சொல்லுவோம். முழு மெய்ப்பொருளுக்கு தான் நம்ம தத்துன்னு சொல்லுவோம். அது காலத்திற்கு அப்பாற்பட்ட நிலையில இருக்கக்கூடியது இல்லையா? அதுதான் வந்து காலத்தோட பிணைந்து இருக்கக்கூடியது வந்து சத் என்று சொல்லப்படுவது. சோ என்னவென்று மக்களுக்கு ஞான ஒளி கொடுப்பதற்காக பக்தர்கள் ஸ்ரீமத் பாகவதத்தின் நீதிகளை உலகம் முழுவதும் உபதேசிக்க வேண்டும் என்று பரிந்துரைக்கிறார். ஸ்ரீல வியாசதேவர் விஞ்ஞான அறிவுடைய இம்மகா இலக்கியத்தை தொகுத்ததன் காரணம் என்ன? மக்கள் முழு மெய்ப்பொருளை பற்றி முற்றிலும் அறியாதிருக்கின்றனர் என்பதுவே ஆகும் இல்லையா? பகவானை பத்தி தெரிஞ்சுக்காதவங்க நாமெல்லாம் பாகவதம் படிக்கிறதுக்கு முன்னாடி நாம கூட 0 தான். இப்ப அட்லீஸ்ட் ஏதோ தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம முயற்சி பண்றோம். ஸ்ரீமத் பாகவதத்தின் மூலம் முதல் காண்டத்தில் கற்றறிந்த முனிவர் வியாசதேவர் இம்மகா பாகவத புராணத்தை தொகுத்தது அனைத்து மக்களின் அறியாமை நீக்குவதற்காகத்தான். அஜ்ஞானத்திலிருந்து ஞானத்திற்கு வரணுன்றதுக்காகத்தான். மக்கள் முழு மெய்ப்பொருளை அறியாதிருக்க நிலையில் அவ்வறியாமை அகற்ற ஸ்ரீமத் பாகவதத்தினை தொகுத்தார். பொதுவாக மக்கள் உண்மை என்னவென்று அறிவதில் ஆர்வமுடையோராக இருந்தாலும் நமக்கு உண்டு, இன்வெஸ்டிக் உண்டு. அவர்கள் யூகங்களில் ஈடுபட்டக்கூடிய மட்டுமே அருவ பிரம்மத்தை கருத்தினிலே அடைகின்றனர். நம்ம கண்ணால பார்க்க முடியாததுனால நம்ம வெறும் அருவத்தை மட்டும்தான் நாம நம்புறோம் இல்லையா? பகவானுடைய ரூபம் லீலைகள் இதை பற்றி எல்லாமே எடுத்துரைத்தாலுமே அது வந்து மனசுல ஐத்து அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு கிடையாது. ஆனால் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலரே முழுமுதற் கடலை பற்றி உண்மையில் வந்து அறிகின்றனர். சோ ஈடுபாடு கொண்டவர்கள் மட்டும்தான் அது வந்து பின்னாடி எல்லாமே படிக்க ஆரம்பிப்பாங்க. ஸ்ரீமத் பாகவத பாராயணமானது முழுமுதற் கடவுளான முழு மெய்ப்பொருளை பற்றி மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகும் இல்லையா? பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் பாகவதமே சொல்லப்பட்டிருக்கு. அருவ பிரம்மத்திற்கும் உள்ளிருக்கும் பரமாத்மாவுக்கும் புருஷோத்தமருக்கும் அடிப்படையில், அதாவது பிரம்மன், பரமாத்மா, பகவான் இந்த 3 அடிப்படையில் எந்தவித வேறுபாடு இல்லாதிருந்தும் எல்லாமே பகவான் தான். ஆனா அதுல வேறுபாடு எப்படி? இது ரூபம் இருக்கு இல்லையா? ஆற்றல் உடையவர், இந்த வேறுபாடெல்லாம் இருக்கு. சோ பரமபுருஷர் எல்லாவற்றிலுமே ஆற்றல் இருக்கு, அதுல பார்க்கும் பொழுது வேறுபாடு கிடையாது. ஆனா ரூபம் என்று வரும் பொழுது வேறுபாடு என்பது இருக்கிறது. அதுதான் அச்சிந்த தத்துவ அபேத தத்துவம் இல்லையா? நம்ம படிச்சிருக்கோம். சோ ஆற்றலினால் ஒன்றுதான், ஆனால் நம்ம வந்து வெவ்வேறு நிலைகள்ல இருக்கோம். பகவானுடன் தொடர்பு கொள்ளும் நிலையினை ஒருவன் பெறாது. உண்மையான இரவாமை என்பது அடையவே முடியாது இல்லையா? இதனுடைய தாத்பரியத்தை புரிஞ்சுக்கணும். நாம எல்லாம் பின்ன பகுதிகள் இல்லையா? சோ நம்முடைய குவாலிட்டி, ஆத்மாவுடைய குவாலிட்டி, இறைவனுடைய குவாலிட்டி பார்க்கும் பொழுது தன்மை, நித்திய தன்மையில நாம் எல்லாம் வந்து ஒன்றானவர்கள், அத்வைதம். ஆனா அதே வந்து ஆற்றலில் பார்க்கும் பொழுது பகவான் வந்து விபு ஆத்மா, நாம அணு ஆத்மா. அதுக்குதான் அச்சிந்த பேத அபேத தத்துவம் என்று சொல்லப்படுவதும் கூட. ஆனா இங்க இருந்து நம்ம பார்க்கும் பொழுது பகவானுடைய வெவ்வேறு நிலைகளை பற்றி பார்க்க, பிரம்மம், பரமாத்மா, பகவான், சூரியனுடைய பிரகாசம், சூரிய வட்டம், சூரிய கிரகம். இப்போ சூரிய பிரகாசத்துல இருந்து நாம ஓரளவுக்கு சூரியனை பற்றி தெரிஞ்சுக்கும், முழுசா தெரியாது இல்லையா? அதை விட அடுத்தது சூரிய வட்டத்தை பார்க்கும்போது சூரியன் வட்டமாக இருக்கின்றான், தகிக்கின்றான். காலையில வந்து இளம் வெயில் இருக்கு, மத்தியானம் வந்து கொளுத்துற வெயில் இல்லையா? அதே மாதிரி சாயந்தரம் வந்து சந்தியா காலத்துல இருக்கக்கூடிய வெயில் வந்து நமக்கு எல்லாமே வந்து ஆரோக்கியத்தை வழங்கக்கூடிய ஒரு வெப்பத்தை வந்து நமக்கு அந்த ரேஸ் வந்து நம்ம மேல பட்டா ரொம்ப நல்லது இல்லையா? இப்படி அவனுடைய வட்டத்தை கொண்டு நாம பார்க்கின்றோம். ஆனா அந்த கிரகத்துக்குள்ளேயே போகும்போது அங்கேயே வாழ்ந்திருக்கக்கூடிய ஜீவன்களை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். சூரிய கிரகத்துக்குள்ளேயுமே வந்து ஜீவன்கள் உண்டு. சோ அந்த மாதிரி குவாலிட்டிஸ் இருக்கக்கூடிய உடலை வந்து பெற்றிருப்பார்கள். சோ அப்படி அங்க சூரியன் சுட்டெரிக்கக்கூடிய, நம்ம இங்க இருந்தாலே வானத்துல இருந்து வரக்கூடிய அந்த அக்னி நட்சத்திர வெயில வந்து நம்மளால வந்து சகித்து கொள்ள முடியறது இல்லை. ஆனா அந்த கிரகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஜனங்களுடைய இதுவா இருக்கு, எப்படி இருக்கும் இல்லையா? ஜீவன்கள், ஜனங்க கிடையாது, ஜீவன்கள். சோ அங்கேயே வாழக்கூடிய அந்த குவாலிட்டிஸ் எல்லாமே உண்டு இல்லையா? யாராவது நினைப்போமா சூரிய கிரகத்துக்குள்ள வாழ்நிலை இருக்குன்ட்டு? கண்டிப்பா சாஸ்திரங்கள் பிரகாரம் உண்டு. ஆனா அதை வந்து ஆராய்ச்சி நம்மளால பண்ண முடியாது. உண்மையான இரவாமை என்பது அடைய முடியும். இறைவனது தொடர்பு கொள்ள செய்யும் பக்தி தொண்டே உண்மையான இரவாமை ஆகும் இல்லையா? பந்தப்பட்ட ஆத்மாக்கள் மீது உண்மையான கருணை கொண்ட தூய பக்தர்கள் பொதுமக்களிடம் மிகுந்த அன்புடையோராகின்றனர். ஸோ கம்பேஷன் இல்லையா? கங்கை தாய் போல அவர்கள் பாகவத அறிவை உலகெங்கும் எங்கும் விநியோகிக்கின்றனர். ஸோ பாகவதத்தை சொல்லி கொடுக்குறவங்க. அன்பு நெஞ்சமுடைய அறிவை நெஞ்சமுடைய பக்தன் இல்லையா? தீன நாதன், அறியாத ஏழை எளிய பாதுகாவலன் ஆவான். அப்படின்னா தவறி விழுந்த ஆத்மாக்களை வந்து கரை சேர்க்கக்கூடியவன் ஆகின்றான் அவன் என்று பொருள். அதாவது பரிதாபத்திற்குரிய உயிர்களின் உண்மையான நண்பன் அல்லது தலைவன் என்பதாம்.
இது போல அவன் உண்மையான தூய பக்தர்களுக்கு அவரை போன்ற நாதர்களும் நிலையை பெறுகின்றனர். தீனநாதர்கள் அல்லது பகவான் கிருஷ்ணரின் பக்தர் பக்தி தொண்டின் பாதையை உபதேசிப்பதால் அவர்கள் தேவரின் கருணைக்கு ஆட்கொள்ளப்படுகின்றனர். இன்டைரக்டா த பிளெஸிங்ஸ் ஆஃப் தேவதாஸ் ஆல்சோ விங்கேட்டட். தேவர்களை அவர்கள் வழிபடவில்லை என்றாலும் இந்த மக்களுடைய கரை சேர்றதுக்கு நாம் உதவுறோம் இல்லையா? சோ அதை வந்து இந்த தேவர்களாலும் நமக்கு ஆசீர்வாதங்கள் வந்து வழங்கப்படுகிறது. ஆனால் ஸ்ரீமத் பாகவதத்தில் குறிப்பிட்டுள்ள பக்தி தொண்டு கொள்கைகளை பரப்புவதில் ஈடுபட்டிருக்கும் தூய பக்தன் இத்தேவர்களை தனியாக வழிபட தேவையில்லை. இட் இஸ் இன்க்ளூசிவ் இல்லையா? இப்ப நம்ம ஒரு பேக்கேஜ் வாங்கினா, இப்ப நம்ம பிளட் டெஸ்ட்டுக்கு போறோம் இல்லையா? ஸோ என்டையர் பாடி செக்அப், அதே நீங்க தனித்தனியா செஞ்சீங்கன்னாக்கா தனித்தனியா கட்டணும். அதே வந்து நீங்க என்டையர் ப்ராசஸ் எடுத்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு பேக்கேஜ், அதுக்குள்ள எல்லாமே வந்துடும். அது போலதான் பக்தி பேக்கேஜ்ல தேவர்களை நாம் தனித்தனித்து வழிபட வேண்டிய அவசியமே கிடையாது. தேவர்களும் வந்து பகவானை தான் துதிக்கிறார்கள். நாம பகவானை துதிக்கும் பொழுது நம்முடைய பக்தி கண்டு அவர்கள் நமக்கு என்ன ஆசீர்வாதங்கள் வழங்கணுமோ அதை கண்டிப்பா அவங்க வழங்குறாங்க. அதனால தனித்து சென்று நாம தேவ வழிபாடு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா பகவானை சேவிக்காதவங்க அட்லீஸ்ட் அதையாவது செய்து அவங்க பற்பல பிறவிகள் எடுத்து, ஏன்னா அதையும் பகவான் தான் அவங்களுக்கு ஊர்ஜிதப்படுத்துறாங்க. ஓகே, இவங்க நம்மள சேவிக்கல, ஆனா இந்த ஆத்ம நிலையை வந்து அவங்க இழந்து விடக்கூடாது இல்லையா? சோ அதனால வந்து அட்லீஸ்ட் ஒரு குறிப்பிட்ட தேவதை மீது பக்தி கொள்றதுக்கான அந்த மனசை வந்து பகவான் தான் ஊர்ஜிதப்படுத்துறார். பகவத்கீதையில நம்ம வாசிக்கிறோம். அது மாதிரி பற்பல பிறவிகள் எடுத்து அந்த தேவதை இடத்திலுமே எதையுமே எதிர்பார்க்காத ஒரு பக்தி கொள்ளும் பொழுது அந்த தேவதை தான் இந்த மார்க்கம் என்று காட்டுகிறார். சோ அப்ப நாம இந்த ஞான பக்கம் வந்து திரும்பறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். இத்தேவர்களை தனியாக வழிபட தேவையில்லை. இத்தேவர்கள் தாமாகவே அவன் மீது மகிழ்ச்சி உற்று அவர்களால் இயலக்கூடிய அனைத்து ஆசைகளையும் அவனுக்கு அருள்வர். மரத்தின் அதாவது வேருக்கு நீர் ஊற்றினால் எவ்வாறு எல்லா இடத்துலையும் பாய்ச்சப்படுகிறதோ அது போல பகவானுக்கு தூய பக்தி தொண்டு ஆற்றினால் பகவானின் இலைகளையும், அதாவது இலைகளும் கிளைகளுமாக அரும்புகளாக இருக்கக்கூடிய தேவர்களுமே அப்பக்தனின் மீது மகிழ்ச்சி கொண்டு அவனுக்கு அனைத்து நல் வரங்களையுமே வழங்குவர். சோ இந்த பேராகிராஃபை நல்லா அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. யாரெல்லாம் தேவ வழிபாடு பண்றதுக்கு கன்ஃபியூஷன் வருதோ அவங்க இதை வழிபடும் போது ஆட்டோமேட்டிக்கலி எஸ் ஒண்ணு போறோம், நம்ம இதை ஒண்ணு நீட்டா பண்ணா போறோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்துட்டு போயிட்டே இருக்கலாம். இதம் மயாதே அபிதம் குருத்வஹ துருவஷ்ய விக்யாத விசுத்த கர்மண வித்வார்பக கிரீடகானி மாதுர் கிரகம் சா விஷ்ணும் சரணம் யோ ஜகாமஹ. இதம் இந்த மயா என்னால் அபிஹிதம் விளக்கப்பட்ட குரு உத்தவக ஓ குருகுலத்தில் சிறந்தோனே துருவஷ்ய துருவனின் விக்யாத புகழ்மிக்க விசுத்த தூய்மிக்க கர்மன விசுத்த சத்வம் அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா? அப்படின்னா பியூர் டிவோஷனல், பியூர் தூய்மை மிக்க அப்படின்னு அர்த்தம். விசுத்த சத்வம் என்றால் அதாவது சுத்த சத்வம் சொல்றோம் இல்லையா? அதுக்கு இன்னொரு பேர் தான் விசுத்த சத்வம். ஓகே, கர்மன அவரது செயல்களை, ஹித்வ நீங்கி, அர்பக குழந்தை, கிரீட நாகானி பொம்மை போன்ற விளையாட்டு பொருட்கள், மாது அன்னையின் கிரகம் இல்லம், சா மேலும் விஷ்ணு பகவான் விஷ்ணுவிற்கு சரணம் சரண் யார் ஜகாமக சென்றார். துருவ மன்னர் என்ன செய்தார்? விளையாடக்கூடிய பருவத்துல விளையாட்டும் இடல்ல, தன்னை தாயிடத்துல இருக்க வேண்டும். அந்த பிராயத்துல தாயினுடைய அரவணைப்புலதான் இருப்பாங்க. அதையும் தாண்டி அவர் வந்து காட்டுக்கு சென்று நாரத மகரிஷினுடைய அறிவுறுத்தல் பேர்ல வந்து அவர் வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு புரிந்து பக்குவமடைந்து இறைவனுடைய தரிசனத்தையுமே பெற்றார் இல்லையா? வரங்களையும் பெற்றார். அப்படிப்பட்டவரை பற்றி நாம எண்ணணும். துருவ மன்னரின் உன்னதமிக்க செயல்கள் எல்லாம் மிகவும் தூய்மையானவை என்று இவ்வுலகம் முழுவதுமே நன்கறியும், எல்லாருக்குமே நல்லா தெரியும். தனது குழந்தை பருவத்திலேயே அவர் விளையாட்டு பொம்மைகளை தவிர்த்து தன் அன்னையின் பாதுகாப்பையும் உதறி தள்ளி முழுமுதற் கடவுளான விஷ்ணுவை மிக தீவிரமாக சரணடைந்தார், அதாவது பக்தி கொண்டார். ஆகையினால் அன்பார்ந்த விதுரனே, உனக்கு அனைத்தையும் மிகவும் விளக்கமாக கூறிவிட்டபடியால் இச்சரிதத்தை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அப்படின்னா குருமகாராஜனுடைய ஹிஸ்டரி வந்து இதோட முடியாது. அப்படின்னா அவருடைய செயல்கள் எல்லாம் இந்த ஸ்லோகத்தோட நிறைவேறுகிறது. அதுக்கப்புறம் வந்து அவருடைய பரம்பரையில வந்தவங்க எல்லாருமே பத்தி நாம இப்ப படிக்க போறோம். சாணக்கிய பண்டிதர் அனைவருக்கும் உயிர் வாழ்க்கையானது நிச்சயமாக மிகவும் குறுகிய காலமே ஆகும் என்று எடுத்துரைக்கிறார். ஆயினும் ஒருவன் சரியான முறையில் நடந்து கொண்டால் அவன் புகழ் காலத்திற்கு நிலைத்திருக்கும் என்று கூறுகிறார். இல்லை, எவ்வாறு? துருவ மகாராஜர் போன்று முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரின் புகழ் எல்லையற்றதாகும் இல்லையா? அவருடைய பக்தர்களுடைய செயல்களுமே வந்து
அதாவது காலகம் இப்ப ராமானுஜாச்சாரியார், மத்வாச்சாரியார் இவர்களுடைய செயல்களை இன்றைக்கும் நாம வந்து வாசிச்சுட்டுதான் இருக்கோம் இல்லையா? சோ அதனால் அவர் பக்தர்களின் புகழ் எல்லையற்றதாக விளங்கியது. பகவானே எல்லையற்றவர் ஆவார், அவருடைய புகழ் எல்லையற்றதானது இல்லையா, அளவிட முடியாது. அவருடைய பக்தர்களுடைய புகழும் வந்து அதே மாதிரியான நிலை. ஆகையினால் துருவ மன்னரின் செயல்களை விளக்கும் பொழுது 2 குறிப்பிட்ட வார்த்தைகள் வந்து பயன்படுத்தப்படுகின்றன. வியக்தா அப்படின்னா புகழ்மிக்க என்றும், விஷுத்த அப்படின்னாக்கா அதாவது தூய்மை இல்லையா, உன்னதமானது என்னும் பொருள் தரும் வார்த்தைகளாகும். துருவ மன்னர் குழந்தை பருவத்திலேயே தன் இல்லத்தை துறந்து வனத்தில் முழுமுதற் கடவுளை சரணடைந்து தாண்டி உலகிலே தனிச்சிறப்பு வாய்ந்த எடுத்துக்காட்டாகும். 5 வயசுல யாரும் கண்டிப்பா பண்ண முடியும் இல்லையா, இறைவனுடைய கிருப்பை இருந்தா மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ அதுதான் துருவ மகாராஜுக்கு கிடைச்சது. இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதத்தின் 4 காண்டம் 12ஆம் அத்தியாயமான துருவ மகாராஜா முழுமுதற் கடவுளை அடைதல் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர் அவர்களுடைய இந்த விளக்கம் வந்து நிறைவு பெறுகிறது. ஓகே, வாஞ்ச கல்பதாருபிய கிருபா சிந்துபியே வச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஸோ நாளைக்கு நாம 13ஆம் அத்தியாயம் எடுக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே हरे கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। பிரணாம். हरे कृष्ण माताजी, वणकम माताजी। வணக்கம் வணக்கம். हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா எல்லாருக்குமே. இது 19 அத்தியாயங்கள் இல்ல இந்த கேண்டோ வந்து, அதாவது இந்த ஃபர்ஸ்ட் இது மாடல் 19 தானே சாப்டர்ஸ். ஆமா மாதாஜி, 1 to 19. ஃபர்ஸ்ட் புக் வாசிக்கிறது, ஃபர்ஸ்ட் புக்கே இன்னும் வந்து 6 சாப்டர்ஸ் இருக்குல்ல இல்லையா. ஸோ ஸ்டோரி வந்து ஃபாஸ்டா போயிடும், ஆனா தத்துவங்கள் வந்து ஸ்லோவா தான் சொல்ல முடியும், ஃபாஸ்டா சொல்லவே முடியாது. ஃபைன். எப்படி இருந்தாலும் பகவான் நம்மள வாசிக்க வைக்கணும், அவ்வளவுதான். தட்ஸ் இட். ரிசல்ட் எல்லாம் அவர் கையில தான், நம்ம கையில எதுவுமே கிடையாது. வில் லீவ் ஆன் ஹிஸ் லோட்டஸ் ஃபீட், அவ்வளவுதான். வாஞ்சகல்பதாருபியஸ்ய கிருபா சிந்துப்யேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவ